Hare Krishna. Hare Krishna Krishna Mataji. Mataji. Hare Krishna Mataji. Happy Hare Krishna Krishna conscious Mataji. birthday to you. Hare Krishna Mataji. Thank you, Mataji. Hare Krishna Mataji. Mataji. Thank you, Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Padma Mataji. Hare Krishna. இறையருளுடன் நோய் நொடி இல்லாம மிக மிக ஆரோக்கியமா இருக்கணும்னு அந்த பகவானை உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். பகவான் நினைவோட போய் சேரணும்னு வாழ்த்துக்கிறேன். ஆமாமா, ஹரே கிருஷ்ணா. உடல்நிலை சரியா இருந்தா அந்த பகவான் நினைவு வரும் நமக்கு. ஓகே. உடல்நிலை ஏதாவது இருந்தாதான் ஹரே கிருஷ்ணா. அதுல போயிடுது நம்ம புத்தி. உடல்ல இருந்தா இது ஏதாவது இருக்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. பட் நமக்கு பகவான் அந்த நினைவுல இருந்து விடுபடதான் இந்த சத்சங்கத்தை எடுத்துக்கிட்டாரு. பகவான் நினைவுல இருந்தா எதுவுமே உலகில எல்லாமே போயிருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா வயசு இல்ல, எல்லாருக்கும். Hare உடல் Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Hare Krishna Mataji, Pranam Mataji. Pranam ஹரே to everyone. கிருஷ்ணா Pranam. தரிசனம் முடிஞ்சது Hare மத்தாஜி. Krishna Mataji. Pranams Mataji. Pranam Mataji. Hare Krishna. Hare Krishna. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. Pranam வாழ்க Mataji. வளமுடன் மாதாஜி. Hare ஹரே Krishna கிருஷ்ணா Mataji. மாதாஜி, நமஸ்காரம். புஷ்ப மாதாஜி, நீங்க எப்பவுமே சேவையில மாதாஜி. புஷ்ப மாதாஜி, நீங்க எப்பவுமே பகவானுடைய சேவையில இருந்துட்டே இருக்கணும்ன்ற ஒரே ஒரு பிரார்த்தனை தான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அந்த மாதிரி உங்களுக்கு தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். சோ எப்பவுமே நீங்க சேவையில இருங்கோ. ஓகே, பகவானுடைய வியாபாரம். ஹரே கிருஷ்ணா. நான் என் இறுதி மூச்சு வரைக்கும் சேவையில இருப்பேன் மாதாஜி அவ்வளவு. டெய்லி சொல்றீங்க மாதாஜி பகவான். ஆனா பிரேமா பத்மா மாதாஜி ஒண்ணு சொன்னாங்க, கரெக்ட். அதாவது ஆரோக்கியம் இருந்தா உங்களுடைய வயசுல கண்டிப்பா பகவான் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குடும்ப பொறுப்புகள்ல இருக்கும் பொழுது ஆரோக்கியம் இருந்தா கூட ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? குடும்ப பொறுப்புகள் முடிச்சிட்ட பிறகு நம்ம ஆரோக்கியத்தோட இருந்தா கண்டிப்பா பகவானை நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு நிறைய உண்டு. ஆனா அதுவே இறைவனுடைய சித்தமாக இருக்கணும்ன்றது நம்ம வேண்டணும். ஏன்னா அவருடைய சித்தம் இல்லை என்றால் நாம ஒண்ணுமே பண்ண முடியாது. மாதாஜி ஒரு சின்ன ஷேரிங். அதாவது இந்த காலையில எழுந்து ஜெபம் பண்ணணும்னு அது ரொம்ப எஃபெக்ட்ன்றத நான் டே பை டே ஐ ரியலைஸ் தட் மாதாஜி. அதனால என் தூக்கம் கெட்டாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு நான் 2:30 மணி வரை எப்ப எனக்கு தூக்கம் அது நல்ல எஃபெக்டிவா இருக்கும் மாதாஜி. அது நான் ஆனா நீங்க டே டைம்ல தூங்குங்க. டே டைம்ல கொஞ்சம் தூங்குங்க. ஓகே, இல்லனா பேலன்ஸ் ஹீட்டா இருக்கும் மாதாஜி. அப்பவும் தூக்கம் வரதில்ல, எப்படியோ மேனேஜ் பண்ண, அது வேற விஷயம். அந்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அத அந்த அந்த பேஷண்ட் நாளுக்கு நாள் நல்ல ஹெல்த்தியா வந்துட்டு இருக்காரு மாதாஜி. அவருடைய குடும்பத்தை தாங்கிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு அந்த மகா மந்திரம் சொல்றேன். அதை நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் மாதாஜி. வித் யுவர் பிளஸிங். பகவானுடைய அருள் இவ்வளவு பெரிய ஆக்சுவலி the transformation of a person will always happen. நம்ம ஒரு சாதனை பண்ணும் பொழுது கண்டிப்பா நமக்குள்ள அந்த உத்வேகம், நம்பிக்கை இதெல்லாம் நமக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம செய்யக்கூடிய அந்த எந்த ஒரு ஆஸ்டாரிட்டியா இருக்கட்டும், ஓகே, அது பக்குவம் அடையும். ஓகே, இப்போ பத்மா மாதாஜி பர்ஃபார்மிங் ஆக்சுவலி அவங்க குடும்பத்துல இப்போ அவங்களுடைய மருமகன் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க ஏன்னா அவங்க 2:30 கூட நிறைய வருவாங்க. ஸோ எனக்கு ஆக்சுவலி 3 o'clock ஜாயின் ஆகி பண்ணணுன்ற ஆசை ரொம்ப உண்டு. ஆனா என்னுடைய உடம்பை ஒத்துழைக்கவே மாட்டேங்குது எனக்கு. ஏன்னா பகலெல்லாம் கூட வேலை செய்யறதுனால அதுதான் பிரச்சனை. ஸோ அதனாலதான் இந்த வேலைக்கு நான் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும் அப்படிங்கறதா என்னோட பிரார்த்தனைகள் கூட ஆக்சுவலி. ஸோ அதுக்கான பகவான் எப்ப எனக்கு கொடுப்பாருன்றதுக்காக நான் கண்டிப்பா வெயிட் பண்ணணும் இல்லையா? ஸோ ஐ எம் ஆல்சோ ட்ரைங் மை லெவல் பெஸ்ட். ஆன வரைக்கும் என்னுடைய பிள்ளைகள் பொறுப்பா எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதுல ஐ எம் டூயிங். ஓகே, அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இட்ஸ் நாட் ஆஸ் எக்ஸ்பெக்டட். ஓகே, அப்படிங்கிறது தான் எனக்கு. ஸோ அதனால பகலெல்லாம் ஆஃபீஸ்ல உட்காந்து இல்லையா, அதுக்கப்புறம் கிளாஸஸ், அதுக்கப்புறம் எனக்கு நான் படிக்க வேண்டிய டிகிரி, இதெல்லாமே டோட்டலி ஆக்கிபைட். அதனால ரெஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் பிசிக்கல் ரெஸ்ட், மென்டல் ரெஸ்ட் நம்ம மனசால எப்பவுமே ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. பிசிக்கல் ரெஸ்ட் கண்டிப்பா தேவை இல்லையா? அப்பதான்
மீண்டும் அடுத்த நாள் வந்து எழுந்து வந்து நம்மளால வந்து இந்த சேவையை வந்து கண்டினியூ பண்ண முடியும் ப்ராப்பரா. ஐ லவ் தட் 3 o'clock சாண்டிங் ஆக்சுவலி. ஏன்னா என்னோட சாண்டிங் வந்து அந்த 3 to 4:30 பார்த்தீங்கன்னா நல்ல ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. ஓகே, அதனால தான் அந்த 3 மணிக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு நான் இன்னைக்கு நீங்க வரல மாதாஜி? வரல. இன்னைக்கு ஏன் வரல? எழுந்தேன் ம், ஆனா மை ம். பாடி வாஸ் நாட் அட் ஆல் அக்செப்டிங். அப்புறம் அவரும் படுத்துட்டேன். நான் மறுபடியும் 4:30க்கு தான் எழுந்தேன். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஸோ அதனால இன்னைக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாவே இருந்தேன். நான் தூங்கி ஆகணும். இன்னும் 2 நாள் சரியா தூங்கல. அதனால வந்து தூங்கினாதான் என்னால வேலை செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது ஆமா ஆமா, இல்லையா? எல்லாருமே அப்படித்தான். ஸோ என்ன பகல்ல ஒரு வாட்டி பகல்ல தூக்கம் வர மாட்டேங்குது எனக்கு. ஐ எம் நாட் கெட்டிங் ஸ்லீப். அதனால படுக்க முடியறது இல்லை எனக்கு. படுக்கணும்னு நினைச்சா கூட எனக்கு படுக்க முடியறது இல்லை. ஸோ ஈவன் பிகாஸ் ஐ டோன்ட் கெட் ஸ்லீப். அதனால சும்மா எதுக்கு படுத்துக்கணும் அப்படின்னு தான் தோணும். ஸோ தட் வே. ஆனால் இங்க எப்போ தூக்கம் வருதோ அப்போ தூங்கிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் சரி இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தோம்னா நாளைக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் கூட கிடையாது. சரி இன்னைக்கு பகலெல்லாம் நம்ம எதனா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்துட்டேன் நான். அதனால தான் இன்னைக்கு 3:30 மணிக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைச்சு ஜாயின் பண்ணலை, படுத்துட்டேன் நான். ஸோ இட்ஸ் ஃபைன். ஒரு நாள் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சாண்டிங் முடிக்கல. சரி இது எனிவே இப்போ நைவேத்தியம் ஆன பிறகு இன்னைக்கு ஹோல் டே ஃப்ரீ தான். ஆனா அந்த 3 மணிக்கு எந்திரிச்சுட்டா நம்ம எல்லாத்தையுமே சாண்டிங் முடிச்சிடலாம் மாதாஜி. ஆமா, 3 மணிக்கு இப்பதான் எழுந்தா பாக்கி வச்சிருப்பேன் ஒண்ணே ஒண்ணு. 3 ம், மணிக்கு எந்திரிச்சா நானும் அப்படிதான் கம்ப்ளீட்டா மாதாஜி. முடிச்சிடும் ஒரே ஒரு மாலை முடிச்சிடும். வச்சிருக்கேன். அது வந்து ஈவினிங் விளக்கு ஏத்தும் போது மீதி ஒரே 15 விளக்கு minutes நான் ஏத்துறதுக்கு முடிச்சிட்டேன். ஒண்ணே I can ஒண்ணு. finish with மன சாட்டிஸ்பேக்ஷனோட முடிச்சிருக்கேன். அது டெய்லியே correct. அப்படிதான். நல்ல அது அதாவது இன்னும் சாண்டிங் ஆனா ஒண்ணு பண்ணும்போது வந்து இஃப் யூ டூ சாண்டிங் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பாத்துமே வந்து ஃபோக்கஸ்டு சாண்டிங் பண்ணா உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பாத் வந்து நல்லா இருக்கும். நல்லா யாருக்குமே இருக்கும். யாருக்குமே இட் இஸ் கிரவுண்ட் ரூல். அதை தான் நமக்கு சொல்லணும்னு ஒவ்வொரு கிளாஸ்லயுமே வந்து டீச்சர்ஸ்னு சொல்றதும் அதுதான். ஓகே, நானும் கேட்கறதும் அதுதான். நானும் உங்களுக்கு அதை தான் திருப்பி சொல்றேன். சாண்டிங் நம்ம கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணோம்னா மிச்சம் எல்லாமே கரெக்டா வந்துடும். மிச்சம் எல்லாமே நீங்க ட்ராக்ல கொண்டு வந்துடலாம். சாண்டிங் முந்தினேத்து நைட்டு பண்ண 1:30 பண்ண சாண்டிங் வந்து இட்ஸ் என்னதுன்னாக்கா இந்த சோம்பேறித்தனம் எல்லாமே கொஞ்சம் விட்டு போயிடுச்சு. ஆக்சுவலி அதுதான் நான் சொல்லணும்னா. ஓகே, கொஞ்சம் அப்படியே யோசிப்போம் இல்லையா? என்ன படிக்கலாம் என்ன படிக்கலாம் எதை படிக்கலாம் அப்படிதான் இருக்கே ஒழிய படுக்கணும்னு எல்லாம் அவ்வளவா தோன்றது இல்லை. குட். சாண்டிங் ஒன்லி கிவ்ஸ் தட். நமக்கு அந்த உத்வேகமே கொடுக்கறது வந்து பகவானுடைய நாமங்கள் தான். ஓகே, நாம எதுவும் பண்றது இல்ல. நம்ம கிட்ட கண்டிப்பா ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? மந்தமான புத்தி இதெல்லாமே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பேசிக்கலி அந்த மாதிரி பர்சன் இல்லைனாலும் ஏதோ ஒரு சில காலகட்டங்கள் நம்ம உடல் வந்து ஒத்துழைக்காதப்போ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும் பிகாஸ் ஆஃப் ஏஜிங். ஆனா அதை கூட நம்ம வந்து மனசளவுல ஏத்துக்க மாட்டோம். பட் வேற வழி இல்லாம உடல் அளவுல நம்ம ஏத்துக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுறோம் இல்லையா? ஸோ அதெல்லாமே அந்த நமக்கு நமக்கு புரிய வரும். நமக்கு we'll be able to analyze. எல்லாருக்குமே இது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாருக்குமே வரும். ஆனா அவங்க எப்படி முயற்சி பண்றாங்களோ அது பொறுத்து தான். இவங்களுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் வரும், இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வராது, இவங்களுடைய பக்தி ஹையஸ்ட், இவங்களுடைய பக்தி லோ, அப்படிலாம் நம்ம யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஓகே, எவ்ரி ஒன் ஹேஸ் தேர் ஓன் ட்ராக். ஓகே, அண்ட் தென் எவ்ரி ஒன் ஹேஸ் தேர் ஓன் எண்டிவர். அவங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் இது எல்லாமே வந்து நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு 3 மணிக்கு தான் எழுந்திருக்க முடியல மாதாஜி. நைட்ல காலையில 4 இன்னைக்கு பகவானே இன்னைக்காவது என்னை எழுப்பி விடு அப்படின்னு படுத்தேன் மாதாஜி. 4 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சு பகவானை சேவிச்சு எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த சாண்டிங்க காலையில ஃபுல்லா முடிக்க முடியல மாதாஜி. விட்டு விட்டு தான் செய்யுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் அதுக்குதான் இப்போ உங்களுடைய இதோட ஒரே ஒரு மாதாஜி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அது ஒண்ணு மட்டும் நான் கொஞ்சம் அப்படி துணியை போட்டு அடைச்சு வச்சிருக்க. ஐயோ, மூச்சு முட்டுது. ஃபேன் போட்டு கூட அங்க ஒரே ஹரே நிமிஷம், கிருஷ்ணா மாதாஜி. ஒரே 2 நிமிஷம். டிஸ்ட்ரிபியூஷன்
ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்சபிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்சபிஹாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜனரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜனரஞ்சன யமுனதீராவனச்சாரி யமுனா தீரா வனச்சாரி யமுனதீராவனச்சாரி யமுனா தீரா வனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்சவிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்சவிஹாரி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ ஓம் பகவதே நமோ பகவதே வாசுதேவாய வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நாராயணம் நமஸ்கிருத்யா நமஸ்கிருத்யாம் நரம் செய்வா நரோத்தமம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதி வியாசம் வியாசம் ததோ ஜெயம் முதீரயேத் ததோ ஜெயம் முதிரே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையா
பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்யோகே பக்தி பவதி நைஸ்திகி. பக்திர்பவதி நைஸ்திகி. So reading from பாகவதம். நம்ம வந்து ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே மாதாஜி. எல்லாருக்குமே 8வது பதத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் மாதாஜி. நாளைக்கு Actually, 8, 9, 10, 11 வரைக்கும் சொல்லணும் மாதாஜி. correct. அப்புறம் தான் என்னன்னா 12 படிக்கணும். 12 படிக்கணும். ஆக்சுவலி நேத்து நீங்க யாராவது எனக்கு கொஞ்சம் ஹிண்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? நானு புதுசா வந்திருக்காங்க டிவோட்டிஸ், அதனால வந்து ஒரு ஓவர்வியூ கொடுத்துட்டு அங்க என்ன ஸ்லோகம் இருக்கோ அங்க இருந்து எடுத்துட்டு போயிட்டேன் நான். நீங்க மாதாஜி முன்னாடி இருந்து வரணும்னு ஒரு வார்த்தை நீங்க நடுவில் இன்டரப்ட் பண்ணிருக்கலாம்ல. முதல்ல நினைச்சேன் மாதாஜி, நீங்க 11 நினைக்க கூடாது, ஆமா, நினைக்க நீங்க கூடாது, சொல்லணும். புதுசா வந்திருக்க டிவோட்டிஸ்க்கு வந்து சொல்லணும்ன்றதுக்காக இதனுடைய பேக்ரவுண்ட். ஏன்னா அஜாமிலன் யாருன்னே தெரியாது இல்ல உங்களுக்கு. சொல்லு, யாருமே சொல்லலையா? எப்படி நம்ம இல்ல சொல்றது? மாதாஜி, நீங்க ஒரு ஃப்ளோல சொல்லிக்கிட்டே இருந்தீங்களா, இடையில பேச கூடாதுங்கிறதுனால அப்படியே விட்டுட்டோம் மாதாஜி. இல்லைன்னா ஒரு சொல்லுவோம். மாதிரி இருந்துட்டேன். ஞாபகம் வந்தது. நீங்க இருப்பேன் நானு. ஏதோ ஒரு பர்பஸ்ல தான் நீங்க அப்படி திட்டு வாங்கினாலும் இல்ல, இல்ல. அப்படி நினைச்சுக்கிட்டோம் மாதாஜி. நான் எந்த ஸ்லோகத்துல இருந்து பண்ணணும்னே மறந்து போய் அங்க என்ன ஸ்கிரீன் இருந்ததோ அதான் நான் பண்ணேன் நான். ஸோ ஆனா என்னன்னா அந்த ஃப்ளோவோட வந்துட்டேன் நான். பட் இங்க உங்களுக்கு பதங்களுக்கு உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி எதாவது ஆகும்பொழுது மாதாஜி நடுவுல இன்டரப்ட் பண்ணீங்கன்னா நோ இஷ்யூஸ். நான் உங்களை யாரையுமே கோச்சிக்க மாட்டேன். என்ன மனிதன் ஓகே மாதாஜி. மனிதனாகப்பட்டவன் வந்து மறதி என்பது கண்டிப்பா உண்டு இல்லையா? ஸோ நான் ஏதோ ஒரு ஃப்ளோல எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா உங்களுக்கு எப்பவுமே நடத்துறது எப்படி நடத்துறேன், ஐ எம் ஆல்வேஸ் மொழிபெயர்ப்பு, பொருளுரை. ஆக்சுவலி ஒரு வழியா நானும் ஏன் படிக்கிறேன் சொல்லுங்க, உங்களோட சேர்ந்து நானும் படிக்கிறேன், நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்ற அந்த உணர்வு எனக்கு கிடையாது. ஐ எம் ஹேவிங் அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ். அதனால வந்து இங்க படிச்சு புரிஞ்சு நம்ம எல்லாருமே அதை வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். ஓகே. ஸோ என்ன தமிழ் நம்ம வந்து இப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஆரம்பத்துல இருந்து. அதனால வந்து இது இப்படியே வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் நான். அதனால வந்து எனக்கும் ஒரு வாய்ப்பு, எனக்கு உங்களோட சேர்ந்து படிக்கிறதுனால தான் படிக்க முடியறதுன்றது. அதனால நீங்க வந்து ஸோ அப்படி ஏதாவது நான் பை மிஸ்டேக் விட்டுட்டேன்னா மாதாஜி அது நீங்க அந்த ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கணும் ஸோ அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அந்த ஃப்ளோல எடுத்துட்டு சொல்லிடுறேன் மாதாஜி. சொல்லுங்க. இனிமே சொல்லிடுறோம் மாதாஜி. மறதியாலதான் அதை நான் எந்த ஸ்லோகத்துல இருந்தும் 10வது ஸ்லோகத்துல வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஆமா, ஏன் 12வது நான் படிக்கவே இல்லையே, அப்பதான் நான் நினைச்சேன். என்னடா இதெல்லாம் எதுக்கு பின்ன படிச்சது, மறந்துட்டாங்களா அப்படின்னு நான் நினைச்சேன் மாதாஜி. மறந்துட்டேன். சொல்லலாம்னு நினைச்சேன். அப்புறம் நானே கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா, நம்ம கண்டுபிடிச்சிட்டேன். படிக்கவே ஆமா, இல்லையே, ஆமா. இதை படிக்காதன்னு எப்படி சொல்லி கொடுத்து இப்ப நம்ம நிறைய படிச்சுமே எங்க போச்சு அப்படின்னு யோசிச்சேன் நான். ஏன்னா நான் அந்த புதுசா வந்த டிவோட்டிஸ்க்கு வந்து அந்த சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை ஃபோக்கஸ் பண்ணதுனால எந்த ஸ்லோகத்துல இருந்து படிச்சோன்றதே நான் மறந்து போயிட்டேன் நான். ஓகே. சோ இங்க நம்ம படிக்கிறது வந்து ஓகே ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் படிங்க இன்னைக்கு. ஏன்னா நீங்க யாராவது படிக்கும்போது ஒருத்தர் மட்டும் ஒரே ஸ்லோகம் படிங்கோ. ஸோ தட் நேற்று யாராவது படிக்காம விட்டு இன்னைக்கு படிக்கணும்னு நினைச்சு இருந்தீங்களா, அவங்க மட்டும் ஒண்ணு படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே. 11 வரைக்கும் முடிச்சுமா நம்ம? எஸ், 12 படிக்கணும் மாதாஜி. 12 மட்டும் படிங்க. நான் மொத்தமே வந்து ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம், சரிங்களா? நைகாந்திகம் தத்தி கிருதே அபிநிஷ்கிருதே மனஹ புனர்தாவதி சேத் அசத்பதே தத் கர்ம நிர்ஹாரம் அபிப்சதாம் ஹரேர் குணானுவாதஹ கலு சத்வ பாவனஹ. எஸ், வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ். நைகாந்திகம் தத்தி கிருதே அபிநிஷ்கிருதே மனः புனர்தாவதி சேத் அசத்பதே தத் கர்ம நிர்ஹாரம் அபிப்சதாம் ஹரேர் குணானுவாதக கலு சத்வ பாவனக. நான் இல்லை, ஜகாந்திகம் முற்றிலும் தூய்மை அடைவது, தத் இதயம் ஹி ஏனெனில், கிருத்தே மிகவும் நன்றாக செய்யப்பட்ட, அபி போதிலும், நிஷ்கிருதே பிராயச்சித்தம், மனம் புனః மீண்டும், தாவது ஓடுகிறது, சேத் என்றால் அசத் பதே பௌதீக செயல்களின் வழியில்,
தத் எனவே கர்ம நிர்காரம் பலன் விளைவிக்கக்கூடிய கருமங்களை முற்றிலும் நிறுத்துவதில் அபிசதாம் தீவிர ஆசை உடையவர்களுக்கு ஹரே பரமபுருஷரின் குண அனுவாத மகிமைகளை இடையராது பாடுவதுதான் கலு உண்மையில் சத்வ பாவனக நிஜமாக ஒருவனது வாழ்வை தூய்மைப்படுத்த கூடியது ஆகும். மொழிபெயர்ப்பு சமய சாஸ்திரங்களில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ள பிராயச்சித்த சடங்கு முறையில் இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கு போதுமானவை அல்ல. ஏனெனில் பிராயச்சித்தம் செய்த பிறகும் மனம் மீண்டும் பௌதீக செயல்களை நோக்கியே ஓடுகிறது. அதனால் தான் பௌதீக செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபட விரும்புபவனுக்கு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெபிப்பது அல்லது பகவானின் நாமம் புகழ் மற்றும் லீலைகளை துதித்து போற்றுவது பரிபூர்ண பிராயச்சித்த முறையாக சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் இத்தகைய நாம ஜபமும் துதியும் ஒருவனது இதயத்தில் உள்ள அழுக்கை முழுமையாக போக்கி விடுகிறது. பொருளுரை இஸ்லோகத்தில் உள்ள கூற்றுகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் 1.2.17 ஏற்கனவே பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளன. ஸ்ருண்வதாம் ஸ்ரகதாக கிருஷ்ண புண்ணிய சவன கீர்த்தனக கிருத்தி அந்தஸ்தோகி அபத்ராணி விதுநோட்டி சுக்ருத் சதாம். எல்லோருடைய இதயங்களிலும் பரமாத்மாவாக இருப்பவரும் உண்மையான பக்தர்களை ஆதரிப்பவரும் பரம புருஷருமாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் முறையாக கேட்பதாலும் பாடுவதாலுமே புண்ணியம் தரக்கூடிய அவரது செய்திகளை கேட்பதிலும் பாடுவதிலும் உள்ள ஆவலை வளர்த்து கொண்டுள்ள பக்தனின் இதயத்திலிருந்து ஜட இன்பங்களுக்கான ஆசைகளை அகற்றி விடுகிறார். ஒருவன் தமது நாமம் புகழ் இயல்புகள் ஆகியவற்றை துதித்து போற்றுவதை பகவான் அறிந்தவுடனேயே அவனது இதயத்திலிருந்து அழுக்கை அகற்ற தானாக முன்வந்து உதவி செய்கிறார். இது அவரது தனி பெரும் கருணையாகும். எனவே இவ்வாறு அவரது புகழை பாடுவதாலேயே ஒருவன் தூய்மை அடைவது மட்டுமின்றி புண்ணிய செயல்களின் பலன்களையும் அடைகிறான். புண்ணிய சவன கீர்த்தன என்பது பக்தி தொண்டு முறையை குறிக்கிறது. ஒருவன் பகவானின் நாமம் லீலைகள் அல்லது இயல்புகளின் பொருளை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அவைகளை பற்றி கேட்பதால் அல்லது பாடுவதாலேயே அவன் தூய்மை அடைகிறான். இத்தகைய தூய்மை சத்த பாவனம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் தனது வாழ்வை தூய்மைப்படுத்தி கொண்டு முக்தி அடைவதுதான் மனித வாழ்வின் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். ஜட உடலை பெற்றுள்ளவரை தூய்மையற்றவனாகவே ஒருவன் கருதப்பட வேண்டும். அனைவரும் உண்மையான ஆனந்த வாழ்வைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றனர் என்றாலும் தூய்மையற்ற இத்தகைய ஒரு பௌதீக நிலையில் அவர்களால் அதை அனுபவிக்க முடியாது. எனவே ஸ்ரீமத் பாகவதம் 5.5.1 கூறுகிறது, தபோ திவ்யம் புத்ரா ஏன சத்வம் கத்யேத்க. தன் வாழ்வை தூய்மை உடையதாக்கி ஆன்மீக படித்தரத்திற்கு வர ஒருவன் தவம் செய்ய வேண்டும். பகவானின் நாமம் புகழ் இயல்புகள் ஆகியவற்றை துதிப்பதும் பாடுவதுமான இந்த தவம் தூய்மை அடைவதற்குரிய மிகச் சுலபமான வழிமுறையாகும். இதனால் எல்லோரும் மகிழ்ச்சி அடைய முடியும். எனவே தங்கள் இதய சக்தியை விரும்பும் அனைவரும் இந்த வழிமுறையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்மஞான யோக போன்ற பிற முறைகளால் இதயத்தை முழுமையாக சுத்தம் செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வசந்தி மாதாஜி, நீங்க வெயிட் பண்ணுங்க. நான் இதை படிச்சு முடிச்சுட்டு டைம் இருந்தா நீங்க 13வது ஸ்லோகம் படிப்பீங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः.
நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்திவேதாந்த சுவாமிநிதி நாமினே நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. இப்போ இந்த நான்காவது ஸ்லோகத்துல இருந்து தான் நேற்று படிச்சோம் இல்லையா? ஸோ இந்த நான்காவது ஸ்லோகம் எதை பற்றி எடுத்து வரைச்சது? நாம அதாவது ஒரு பெரிய மனிதர் எந்த ஒரு ஓமையை வந்து அமைத்து கொடுக்கிறாரோ அதையே தான் பொதுமக்கள் எல்லாமே பின்பற்றுவார்கள் அப்படிங்கிற பகவத்கீதை ஸ்லோகத்தினுடைய சேம் கருத்து தான் இந்த இடத்துல. ஈவன் ஸ்லோகம் கூட பார்த்தீங்கன்னாக்கா பாதி ஸ்லோகம் அதே மாதிரி தான் இருக்கும், இல்லைன்னா இந்த முழு ஸ்லோகமும் அப்படிதானான்னு தெரியாது. எனக்கு பாதி ஸ்லோகம் கன்ஃபார்ம். ஓகே, தத் இயதே. ஸோ இந்த இது நம்ம வந்து அதனால நம்ம எப்பயுமே ஒரு ஆச்சாரியா ஒரு குருவை வந்து நம்ம பின்பற்றணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு யாரை பின்பற்றணும்ன்ற சாஸ்திர விதிகள் பிரகாரம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்கள நம்ம பின்பற்றினோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வந்து நற்கதியை வந்து அடைய முடியும். நித்தியமான நற்கதி, நார்மலான நற்கதி என்பது நாம டிசைட் பண்றக்கூடிய நற்கதி கிடையாது. பௌதிக தளத்திலிருந்து நோக்கவே கூடாது. ஆன்மீக தளத்திலிருந்து நமக்கு எது நற்கதியோ அது மட்டும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அந்த வழியை நம்ம கடந்து செல்லும் பொழுது எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் குருவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய குருனுடைய அனுகிரகம் இருந்தா இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பா உண்டு. ஓகே, இட் இஸ் அஷ்யூர்ட். ஏன்னா நம்ம காலையில சம்சார தாவா பாடுறோம் இல்லையா, கணாத்மம் இல்லையா? ஸோ அதாவது சம்சார தாவா நலடில லோகா பிரணய காருண்ய கணகணாத்வம் பிராப்தஸ்ய கல்யாண குணானவஷ்யா வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் இல்லையா? ஸோ அதாவது கணகணாத்மம், அதாவது இவங்க அதாவது குருவனுடைய அனுகிரகம் நம்ம ஏன் பெற்றால் நமக்கு எப்படி இறைவனுடைய அனுகிரகம்னா, அவங்க சதா சர்வ காலமும் வந்து பகவானுடைய திருத்தொண்டில எப்பொழுதுமே ஈடுபட்டிருப்பவர்கள். ஓகே, குரு என்பவர் இல்லையா? ஸோ அவங்க வந்து ஆல்வேஸ் தே ஆர் ப்ளீசிங் கிருஷ்ணா இல்லையா? எப்பொழுதும் கிருஷ்ணரை அவர்கள் வந்து அதாவது ஆனந்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ் எ சுப்ரீம் என்ஜாயர் அப்படிங்கிறது வந்து உணர்ந்தவர்கள் அவர்கள். அதனால அவரை எப்படி திருப்திப்படுத்தணும், அவரை எப்படி ஆனந்தப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த செயல் வந்து குருவுக்கு தான் தெரியும். ஓகே, ஆனால் அவர்கள் அந்த தொண்டில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது அதாவது அவர்கள் மீது அவங்களுக்கு வந்து பகவான் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது திடமாக இருப்பதால் இல்லையா, அவர்கள் செய்யக்கூடிய தொண்டு முழுவதுமே இறைவனை ஆனந்தப்படுத்தக்கூடியதாக இருப்பதால் பகவானும் ஆனந்தம் கொள்கிறார் இல்லையா? ஸோ அப்ப அவருடைய அருள் வந்து பகவானுடைய அருள் வந்து இவங்க நிறையவே கிடைக்க பெறுகிறாங்க. அதனால்தான் அவங்க கிட்ட இருந்து நமக்கு அருள் அதாவது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதாவது பகவான்கிட்ட பெறக்கூடிய அருளை காட்டிலும் குருவிடத்திலிருந்து பெறக்கூடிய அருள் வந்து மிக சுலபமானது. ஓகே, சோ நம்ம குரு சொன்ன வார்த்தை, குரு மார்க்கத்தை நாம் ஏற்று நடந்தோம் என்றால் வாழ்க்கையில வந்து இறைவனுடைய திருவடிகள் அடையறதுல வந்து எந்த சங்கடமுமே இருக்காது. ஓகே, சோ அதனால அதை தவிர்த்து நாம செய்யக்கூடிய இந்த பௌதீக தளத்துல நம்ம வந்து பௌதீக தலைவர்களை எல்லாம் நம்ம என்ன பண்றோம், ஃபாலோ பண்றோம் இல்லையா? ஆனா அந்த தலைவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும், குருவின் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த இடத்துல வந்து தர்மம் தழைத்தோங்கும் இல்லையா? அதாவது அங்க இருக்கக்கூடிய பிரஜைகள் வந்து ஆனந்தத்தில் இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க. இதுதான் யுதிஷ்ட மகாராஜா காலத்துல நிகழ்ந்தது. அவர் ஒரு தலைவர் இல்லையா? அதே மாதிரி வந்து பிரஷித் மகாராஜ், ஜனக மகாராஜ், இவங்க எல்லாருமே வந்து அம்பரீஷ் மகாராஜ், இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய நாட்டை ஆளும் பொழுது அப்படித்தான் ஆண்டார்கள். அதனால பிரஜைகள் வந்து எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சது. இப்ப கூட எல்லாமே இருக்கு இல்லையா? இப்ப கூட எல்லாமே இருக்கீங்க. ஆனா அதை நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய விதம் தான் தவறாக உபயோகப்படுத்துறோம் இல்லையா? நம்முடைய தேவைகளை வந்து நாம இறைவனை திருப்திப்படுத்துறதுக்காக முயன்று அதை நாம் உபயோகப்படுத்தினா நமக்கு நாம உபயோகப்படுத்தக்கூடிய விதம் கூட பக்குவமாகும். ஓகே, நீங்க ஒரு தொண்டை நீங்க ஆற்றும்போது இல்ல ஒரு செயலே எடுத்துக்கோங்க, அது பௌதிக செயலவே இருக்கட்டும். இப்ப அல்டிமேட்டா நம்ம ஆபீஸ்க்கு போறோம். எதற்கு ஆபீஸ்க்கு போறோம்? சம்பாத்தியம் பண்றதுக்கு தான், பொருள் ஈட்டுவதற்கு தான் இல்லையா? அது என்ன பொருள்? அது பௌதீக பொருள். அந்த பௌதீக பொருள் இருந்தாதான் நாம இந்த இடத்துல சர்வே ஆக முடியும் இல்லையா? உணவு, நித்திரை, இதெல்லாமே நம்ம வந்து நம்முடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நாம் ஆற்றக்கூடிய கடமை, இதெல்லாம் செய்யணும்னா கண்டிப்பா சம்பாதிக்க தான் ஆகணும்.
இல்லையா? ஸோ ஆனால் இப்ப இருக்கக்கூடிய சூழல் அப்படிதான் இருக்கு. ஸோ நாம பிறந்தப்ப இருந்த சூழலை காட்டிலும் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப 50 ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்கும் பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள், ரொம்ப சேஞ்சஸ் ஆக்சுவலி நம்ம இப்ப பாக்குறது. இன்னும் 50 ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது இந்த நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களே வந்து பொன்னான காலமாக நம்முடைய அடுத்த தலைமுறை வந்து நினைக்க ஆரம்பிப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா நாம இப்ப நினைக்கிறோம் இல்லையா, முந்தைய காலகட்டமே பரவாயில்லையா இருந்தது, இப்ப இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா. போக போக வந்து இன்னும் அதாவது அதனுடைய இது வந்து குவாலிட்டி குறையதான் ஆரம்பிக்குமே ஒழிய மேன்மையா போகாது. அதுதான் கலியுகத்தினுடைய பிரபாவம் இல்லையா. கலி ஆல்ரெடி புகுந்தாச்சு எல்லா இடத்துலயுமே இல்லையா. பிராத்தல் ஹவுஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி மது கடைகள் இருக்கு இல்லையா, கசாப்பு கடைகள் இருக்கு, மனிதர்களிடத்துல வந்து ஏமாற்றக்கூடிய குணம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த 4மே வந்து ரெகுலேஷன்ஸ் எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே நடந்துட்டு இருக்கு. அப்படின்னா அதர்மங்கள் தான் இந்த இடத்துல தழை தூங்கி இருக்கு. அதனால நம்ம அப்படிப்பட்ட அதர்மங்கள் தழை தூங்கி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்மளுக்கு வழி நடத்தினா என்ன ஆகும், நாமளும் அதர்மிகளாகத்தான் செயல்படுவோம் இல்லையா. சோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அதாவது இங்கே அஜாமிலன் வந்து தண்டனைக்குரியவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க. அதற்கான காரணம் இப்ப மாதாஜி படிச்சாங்க இல்லையா 12th ஸ்லோகத்துல ரொம்ப அழகா. அதாவது ஒருத்தருக்கு வந்து ரொம்ப வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்துல வந்து அவங்களால இறைவனுடைய நாமத்தை சொல்ல நேர்ந்தா அவங்க எத்தனை ஜென்ம ஜென்மாந்திரத்துல அவங்க வந்து செய்திருந்த பாவங்கள் அனைத்துமே விலகணும். ஸோ அந்த பாவங்கள் விலகினாதான் நம்ம வந்து பகவானுடைய திருவடிகளே சேர முடியும். தட் இஸ் த கண்டிஷன் இல்லையா. அதைத்தான் அஜாமிலன் செய்தான். மேலும் அங்கே அவன் வந்து தனக்கு பாவங்கள் விலகணுன்றதுக்காக அவன் செய்யல இல்லையா, அந்த காரணத்துக்காகவும் அவன் சொல்லல. மேலும் வந்து அவனுக்கு அந்த அந்த ஐடியா கூட இல்லை அவனுக்கு. அவன் அழைத்த விதம் இது, தன்னுடைய மகனுக்கு திருநாமத்தை வந்து சூட்டியதால் அந்த திருநாமத்தை அவன் வந்து சங்கட காலத்தில் வந்து தன்னுடைய மகனை தான் அழைத்தான் இல்லையா. ஆனா அந்த நாமம் வந்து இறைவனுடையது இல்லையா. சோ அதனால வந்து அங்கே விஷ்ணு தூதர்கள் வந்தார்கள். சோ ஒருவர் சங்கட காலத்தில் வந்து இறை நாமத்தை வந்து அழைத்தால் இறைவனே அதாவது அவருடைய தூதர்கள் வந்து அவங்கள அழைச்சிட்டு போவாங்க. இதுதான் சாஸ்திர விதிகள் நமக்கு இங்க எடுத்துரைக்கிறது. அதனால அப்படிப்பட்டவனுக்கு யமதூதர்கள் அழைத்து சென்று அவன் செய்த தவறுகளுக்காக தண்டனை வழங்கணும் அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா. அவர்களும் தவறு கிடையாது, கான்ட்ரடிக்டரியான விஷயங்கள் இல்லையா. அவர்கள் கடமை தான் செய்தார்கள், விஷ்ணு தூதர்களும் அவர் கடமையை தான் செய்கிறார்கள். இரண்டுமே வந்து ஒத்து போகல இந்த இடத்துல. சரினா, இவங்க சொன்ன விதம் வந்து ரைட்டு, அவர்கள் செய்யக்கூடிய விதமும் ரைட். அவங்களுடைய அத்தாரிட்டி கிட்ட இருந்து கேட்டுதான் அவங்க பண்றாங்க. அவனுடைய ஹிஸ்டரி இல்லையா, அவன் செய்த செயல்களுடைய ஹிஸ்டரி எல்லாம் பார்க்கும்போது இவன் எந்தெந்த நரகலோகத்துக்கு இவனை வந்து அனுப்பணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம அதாவது ஒரு நரகலோகத்துல எத்தனை தடவைகள் அவன் எத்தனை ஆண்டுகள் இருக்கணும் அப்படிங்கிற எத்தனை காலகட்டம், ஆண்டுகள் கிடையாது, எத்தனை காலகட்டம் இருக்கணும்ன்றதை நிர்ணயிக்க வேண்டியிருக்கு இல்லையா. ஒண்ணு அப்பா அம்மாவை பார்த்துக்கல, அப்பா அம்மாவுடைய ஆஸ்திகளை இந்த வேசிக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்தாச்சு இல்லையா, அவளை திருப்திப்படுத்துறதுக்காக. அதையும் தாண்டி அவனால வந்து சர்வையாக முடியாதனால அடுத்தவங்களுடைய பொருளை அபகரித்தான், அதற்கான தண்டனை இல்லையா. சோ மேலும் அவனுடைய புலன் நுகர்ச்சிக்காக அவன் வந்து தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, அவன் மனைவியை துறந்து இப்படி இந்த விலைமாதுவோடையே இருந்த தன்மை இல்லையா, அதற்கான ஒரு நரக உலகமும் இருக்கு. அங்கேயுமே போயிட்டு அந்த நரகத்தை வேதனையை அனுபவிக்க வேண்டியது. இப்படி எத்தனை நரக உலகங்களை பற்றி படிச்சோம் நம்ம இல்லையா, 28 நரகம். அதுல அட்லீஸ்ட் இந்த அஜாமிலன் ஒரு 4-5 நரக உலகத்துக்காக போக வேண்டியிருக்கும் இல்லையா. சோ அந்த ஒரு இதுல வந்து யமதூதர்களுமே வந்தாங்க இல்லையா. அததான் நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். சோ இழிவடைந்த நிலையுள்ள மனித சமுதாயத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு சரியான இயக்கம் தான் இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கம். அதனால நாம் எல்லாருமே இதை வந்து வாய்ப்பா கருதி நாம இதை வந்து ஆதரவு கொடுக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்தவங்களுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதே நாம நம்முடைய சேவையா பண்ணணும். சோ பாமர மக்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியாது இல்லையா, எது தர்மம் எது அதர்மம், கள்ளம் கபடமற்ற நிலையில இருக்கும் பொழுது அவனுக்கு வந்து தெரியாது இல்லையா. சோ ஆனா அதை வழி நடத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு, அந்த தலைவனுக்கு இருக்கு. அந்த மக்களை வழிநடத்தக்கூடிய தலைவனுக்கு உண்டு இல்லையா. ஒரு மக்கள் செய்த பாவத்துல 6ல் ஒரு பகுதியை வந்து அந்த தலைவனுக்கு போய் சேரும். அந்த பாவத்தையே அவன் வந்து அதாவது புண்ணியமும் 6ல் ஒரு பகுதி, நம்மளுடைய புண்ணியங்கள் கூட 6ல் ஒரு பகுதி அவங்களுக்கு போய் சேரும், பாவம் கண்டிப்பா போய் சேரும் ஓகே ஆள்பவனுக்கு.
ஸோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல என்என்டி பிரபுஜி போன வாரம் சொல்லிட்டு இருந்தார், நம்ம மக்கள் செய்யக்கூடிய பாவங்கள் கூட பெற்றோர்களுக்கு 50% வந்து சேருமா. பிரபுஜி சொன்னார். அப்பதான் பெரிய ஷாக்கிங் இல்லையா? அதனால நம்ம பிள்ளைங்க எப்படி வேணாலும் போட்டோம் அப்படின்னு நம்ம விட்டுற முடியாது. ஓகே, அட்லீஸ்ட் அதுக்காவது நம்ம முயற்சி பண்ணுவோம் இல்லையா? நாம என்ன கர்மத்தை பண்ணமோ இங்க வந்து உட்காந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் நம்ம இல்லையா? ஸோ அது மாதிரி பாவங்கள், பிள்ளைகளுடைய பாவங்கள் வந்து 50% வந்து பெற்றோர்களுக்கு போய் சேரும். ஏன்னா அது பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து நல்வழியில எடுத்துட்டு போக வேண்டிய கடமை அவங்களுக்கு உண்டு இல்லையா? அந்த கடமையை அவர்கள் சரிவர செய்யவில்லை என்றால் பிள்ளைகள் ஆற்றக்கூடிய தவறுகள், அவங்க செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாமே வந்து பெற்றோர்களுக்கு போய் சேரும். அதை அந்த பெற்றோர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஓகே, அந்த மாதிரி நம்ம பாவம் புண்ணியங்களுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பதவி கிடைச்சதுன்ட்டு நம்ம உட்கார்ந்துட முடியாது. நம்ம பெற்றோர் ஆகணுன்றதுக்காக பேரளவுல பெற்றோர் ஆனா அது வீணான செயல் இல்லையா? ஸோ ஒரு தலைவன் உண்மையில் இரக்க மனமுடையவனாகவும் கம்பேஷனா இருக்கணும் இல்லையா? ஒரு ஜீவராசியின் நம்பிக்கைக்கு தகுதி உடையவனாக நம்மளை நம்பணும். அப்பதான் அடுத்தவங்க, அதாவது அவன் தலைவனா ஏத்துக்குவாங்க இல்லையா? ஸோ ஒருத்தரை நம்பினாதான் அவனை வந்து தலைவனா ஏத்துக்க முடியும். நம்பிக்கை இல்லாம யாருமே ஒருத்தரை வந்து தலைவனா ஏத்துக்க முடியாது இல்லையா? உயர்ந்த நம்பிக்கையும் நட்பு கொண்டு முழுமையாக சரந்த ஒரு பாமரை அவன் எவ்வாறு தண்டிக்கலாம் அல்லது கொல்லலாம் இல்லையா? அதாவது இது வந்து யமராஜனுடைய கீழே இருக்கக்கூடிய யமதூதர்களுக்கு வந்து விளக்கத்தை கொடுக்குறாங்க விஷ்ணு தூதர்கள் இல்லையா? ஸோ இவன் வந்து, அதாவது இங்க வந்து நம்ம அந்த கான்டெக்ட்ல தான் எடுத்துக்கணும். ஆனா வாழக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம எல்லாருமே ஒரு தலைமை கீழே தான் வாழ்றோம். நம்முடைய செயல்கள் எல்லாமே அந்த தலைவன் எவ்வாறு வழி நடத்தி செல்கின்றானோ அதன் அடிப்படையில் தான் செல்கிறது இல்லையா? ஆனா அது தர்மத்திற்கு புறம்பாக இருக்கும் பட்சத்துல நாம் எல்லாரும் கூட அதர்மிகளாகத்தான் மாறுவோம். அதனால்தான் நாம சாஸ்திர விதிகள் எதை சொல்லப்பட்டிருக்கோ அதை நாம செய்யணும். இப்போ இந்த கொஷின் வந்து விஷ்ணு தூதர்களை வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து யமதூதர்களை கேட்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே யாரிடத்துல வந்து அவங்களுக்கு கருணை என்பது அவங்க கிட்ட நம்ம பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது வெறும் தர்மம் மட்டும்தான். ஓகே, நம்ம மனிதர்களாகிய நமக்கு தான் இந்த கருணை இதெல்லாமே ஒரு காம்பினேஷன். ஸோ யம தர்மராஜாவுடைய நீதியில வந்து தவறுக்கு தண்டனை, அவ்வளவுதான், நோ மெர்சி. ஓகே, அப்படிதான் அந்த கோட்பாடு. ஆனா அவருக்கு தெரியும் எது தர்மம் என்றது அவருக்கு தெரியும். இவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? தவறுகள் புரிந்தவனை போய் நீ இழுத்துட்டு வரணும். அதுதான் அவனுடைய இறுதி கட்டத்துல, அதுதான் அவங்களுக்கு கிரவுண்ட் ரூல் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் அவங்க போனாங்க. ஆனா அதையும் தாண்டி இவன் கடைசி கட்டத்துல அவன் செய்த இந்த இறைவனுடைய நாமத்தை நினைவு கூர்ந்ததால அவன் வந்து பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டான் அப்படிங்கிற அந்த உண்மை வந்து யமதூதர்களுக்கு தெரியாது. ஓகே, அப்ப ஆஸ் குட் ஆஸ் இப்ப என்ன பண்றாங்க, இவங்க தவறு இழைக்கிறாங்க அப்படிங்கறத வந்து குற்றமாக யார் சாட்டுகிறார்கள்? விஷ்ணு தூதர்கள் வந்து சொல்றாங்க. ஓகே, எவ்வாறு தண்டிக்கலாம் கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த இது வந்து கொஸ்டினா வைக்கிறாங்க. ஓகே, சோ விஸ்வத காதக என்னும் சமஸ்கிருத சொல் நம்பிக்கை துரோகத்தை குறிக்கிறது. பாமர மக்கள் அரசாங்கத்தின் பாதுகாப்பில் எப்பொழுதும் கவலையின்றி நிம்மதியா, இதுதான் கிரவுண்ட் ரூல். அரசாங்கம் நல்லபடியா இருக்கணும். ஆகவே குடிமக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து அரசியல் காரணங்களுக்காக அரசாங்கம் அவர்களை கஷ்டப்படுத்துவது எந்த வருந்தத்தக்க விஷயம் இல்லையா? இந்தியாவில் இப்படிதான் இருக்கிறதே. ஸோ நம்மளுடைய இதை நாம் நேத்தே பார்த்தோம். அதாவது அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய ஓட்டு பேங்க்கு, அவங்க ஆட்சியில அமரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க? ஸோ ஒரு சமுதாய பிரிவுக்கு வந்து அப்பீஸ்மெண்ட் இல்லையா, அவங்கள வந்து திருப்திப்படுத்துற மாதிரி அவங்களுக்கு வந்து சலுகைகளை கொடுக்கறது இல்லையா? மெஜாரிட்டியா இருக்கிறவங்கள வந்து கண்டுக்கிறதே கிடையாது இல்லையா? இப்படிதான் வந்து அரசியல் வந்து நடந்த வண்ணம் இருக்கு ஆக்சுவலி. ஸோ அதனால என்ன ஆகுதுனாக்கா, ஒரு சமுதாயத்திற்கு இன்னொரு சமுதாயம் மீது கோபம் வருது, பிடிக்காத தன்மை, வெறுப்பு தன்மையை வெளிப்படுத்துறோம் இல்லையா? ஸோ இது நம்ம பிளட்லயும் நம்ம ஊறி போன ஒன்று தான் இது. ஆனா இங்க இறை உணர்வு என்ற கூடிய அந்த தளத்துல இருந்து நோக்கும் பொழுது அனைவருமே ஜீவாத்மாக்கள் தான். அதனால நாம் அந்த பேதபாவத்தை வந்து கண்டிப்பாக காட்டக்கூடாது இல்லையா? ஆனா இதெல்லாம் எப்படி வருதுன்னாக்கா, நம்ம இந்த யுகத்துல வந்து ஈவன் விலங்குகள் கூட வந்து பிரஜைகள் தான். ஒரு இடத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? பரிஷித் மகாராஜ் படிச்சிருக்கோம் இல்லையா? விலங்குகள் கூட இட்ஸ் அ பார்ட் ஆஃப் பிரஜாஸ். ஓகே, பிரஜா என்ற வார்த்தைக்கு டெபினிஷனே வந்து மனிதர்கள் மாத்திரம் கிடையாது, அனைத்து ஜீவராசிகளுமே வந்து
அரசனுடைய பிரஜைகள் தான். அப்படி இருக்கும் பட்சத்தின் கலி புருஷன் வந்து செய்யக்கூடிய அந்த சாப்டர்ல தான் வருதுன்னு நினைக்கிறேன். சோ அந்த பசுவா இருக்கக்கூடிய பூமி தாயும் எருதுவா இருக்கக்கூடிய தர்மத்தையுமே வந்து அந்த கலி புருஷன் வந்து பாண்டவர்கள் இறப்புல வருது மாதாஜி, பாண்டவர்கள் இறப்புல பிரஜைகள். ஓகே, பிரஜா அந்த இடத்துல ஒன் செகண்ட். ஓகே, பிரஜா எனக்கூடிய அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அதுதான். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா, கரெக்ட், நானே சொல்லிட்டேன். ஸோ நீங்க கர்கரன் நீங்க சொல்றதை விட உங்க பேக்ரவுண்ட்ல தான் கர்கரன். ஓகே, ஃபைன். ஸோ கலியுகத்துல வந்து நம்ம இதுதான் இயல்பு இல்லையா? மிருகங்கள் நன்கு பாதுகாக்கப்பட்டு தன் எஜமானர்கள் தங்களை காப்பாற்றுவார்கள் என்ற பூர்ண நம்பிக்கை பெறுகின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவள் கொழு என்று வளர்ந்தவுடன் உடனே கசாப்பு கடைக்கு அனுப்பப்படுகின்றன. எஸ், இதுதான் இந்த காலகட்டத்தில் நடந்துருக்கு இல்லையா? இத்தகைய கொடுமை விஷ்ணு தூதர்களை போன்ற வைஷ்ணவர்களால் கண்டிக்கப்படுகிறது. உண்மையில் இத்தகைய துன்பங்கள் பொறுப்பாளியான பாவிகளுக்கு ஏற்கனவே விவரிக்கப்பட்ட நரக சூழ்நிலைகள் காத்திருக்கின்றன. கண்டிப்பா. சோ ஒரு விலங்கு அது கசாப்பு கடைக்காக வளர்க்குறவனுக்குமே ஒரு பகுதி பாவம் உண்டு. அதை விற்று அந்த வரக்கூடிய காசுல வந்து பாவம் நிறைந்த காசு தான். ஓகே, அதுக்கப்புறம் வந்து அதை வாங்கிட்டு போயிட்டு அவன் வெட்டுறான் பாருங்க, வெட்டுறவனுக்கு ஒரு பங்கு இல்லையா? அதை வித்து அதை காசாக்கிட்டு அதை வாங்கிட்டு போறான் பாருங்க, அவனுக்கு ஒரு பங்கு, சமைக்கிறவனுக்கு ஒரு பங்கு, உண்ணக்கூடியவனுக்கு ஒரு பங்கு. இப்படி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் இந்த பாவங்கள் எல்லாமே. ஓகே, அதற்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்க மேல நரக உலகங்களுக்கு போனால் நம்மளையே யாரையோ சேம் என்ன நாம் அடுத்தவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதே தான் நமக்கு தண்டனையா வரும். வி ஷுட் ஆல்வேஸ் திங்க். அதனால நம்ம அடுத்தவங்களுக்கு ஆன வரைக்கும் வாழ்த்துக்கள், அடுத்தவங்களுக்கு ஆன வரைக்கும் நல்ல ஒரு நிலை செய்யும் பொழுது நமக்கும் அதே ரெசிப்ரோகேட் ஆகும். அட்லீஸ்ட் ஆரம்பத்துல நம்ம சுயநலமா அதை ஆரம்பிச்சா கூட பிற்காலத்துல நம்ம அதை செயல்படும் பொழுது, பக்குவம் அடையும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய ஆனந்தம் வந்து நமக்கு வந்து வில் ஃபீல் ஹாப்பி இல்லையா? அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யும் பொழுது நமக்கு ஆனந்தம் வருது இல்லையா? அந்த ஹாப்பினஸ் வந்து யாராலுமே வந்து கொடுக்க முடியாது, நாம மட்டும்தான் உணர முடியும். அந்த செயலையே நம்ம கண்டினியூ பண்ணும்பொழுது வாழ்க்கை முழுதுமே நம்ம ஆனந்தத்தை அனுபவிக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒன்று தான் இது. ஆனா அடுத்தவங்களுக்கு நம்ம துன்பத்தை கொடுத்தோம்னா கண்டிப்பா நாம துன்பத்தை தான் அனுபவிப்போம். மேலும் கலியுகத்தினுடைய இந்த இது இருக்கு இல்லைங்களா, பிராயேன ஹல்பாயஷு சப்யா இல்லையா? கலி யுகே ஜனா மந்தா சுமந்த மதையோ மந்த பாக்கியா உபாத்ருதாக. செகண்ட் லைன்ல ஏதோ ஒரு வேர்டு விட்டுட்டேன் நான். ஓகே, அந்த மாதிரி நமக்கு அல்ப ஆயுஷ் இல்லையா? ஸோ இந்த கலியுகத்துக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் இல்லையா? குவாரல்சம் யுகம் இல்லையா? சண்டை சச்சரவுகள் நிறைந்த யுகம் இது. ஓகே, நமக்கு வந்து இயல்புகள் வந்து கீழான இயல்புகள் தான், அதாவது ஸ்ட்ராங்கா நிற்கும் இந்த கலியுகத்துல. ஏன்னா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களே அப்படிதான் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? கீழான இயல்புகளா தான் நம்ம அதிகமா வளர்த்து கொள்வோம். நம்ம சுத்தி மேன்மையான இயல்புகள் நடந்தா கண்டிப்பா மேன்மையான இயல்புகளை வந்து நம்ம அடையணும்ன்ற அந்த உந்துதலாவது இருக்கும். நம்மளை சுத்தி நடக்கிறது எல்லாமே பௌதீகம் இல்லையா? அதனால்தான் டிவோட்டி அசோசியேஷன் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். நம்ம புத்தி வந்து சிறுமையானது, மேன்மையான உணர்வு கொண்ட புத்தி நமக்கு கிடையாது இல்லையா? அல்பமான புத்தி ஆக்சுவலி. ஓகே, அதுக்கப்புறம் சோம்பேறித்தனம் ஆன்மீகத்துல மாத்திரம் கிடையாது, பௌதீக செயல்களோட நம்ம சோம்பேறித்தனம் தான். நம்முடைய பொறுப்புகளை அடுத்தவங்க மேல தெரிஞ்சுறது இல்லையா? அடுத்தவங்களை வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்தி கொள்றது, இது எல்லாமே நம்ம செய்யறது தான் இல்லையா? மந்த பாக்கியம், நம்ம துரதிர்ஷ்டசாலிகள் கூட. ஓகே, இல்லைன்னா இந்த கலியுக ஏதாவது இந்த பூமியில யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அப்படின்னா, இந்த மௌதிக உலகத்துல யாரெல்லாம் பிறவி எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து துரதிர்ஷ்டசாலிகள் தான். ஓகே, ஆனா அவங்க ஏதாவது நல்ல ஒரு காரியம் பண்ணியிருந்தா இப்படி ஆன்மீகத்துல வந்து அவங்க வந்து தொடர்பு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தப்படுகிறது. அது இறைவனுடைய கருணையால ஒரு குருவையும் அடையக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. ஓகே, ஆனா அப்படி இல்லைன்னா இது எல்லாமே வந்து உண்டு. ஓகே, ஸோ நம்ம எல்லாருமே தவறாக வழியை வந்து நமக்கு வந்து கைடன்ஸ் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இங்க அதிகம் இல்லையா? நீ இப்படி போனா உனக்கு வந்து நிறைய செல்வம் ஈட்டலாம் அப்படின்னு நமக்கு யாராவது ஒருத்தர் வந்து கைட் பண்ணா, அப்படியா நம்ம ஷார்ட்கட்ல போய் நம்ம முடிச்சுட்டு நம்ம அந்த சம்பாதனை பண்ணலாமே அப்படின்னு நமக்கு மனசு தோன்றும் இல்லையா? அந்த உந்துதல் அங்க எடுத்துட்டு போறது இல்லையா? ஸோ அதுதான் ராங்லி கைடிங். யாராவது தவறா வழி நடத்தினாங்கன்னு நம்ம அதை என்ன பண்ணணும்? நம்பிட்டு நமக்கு தேவை என்ன? அந்த இலக்கை அடையணும் இல்லையா? அதுல என்ன கிடைக்கும் நமக்கு?
பௌதீகத்துல நம்ம என்ன அடைவோம் லாபம், அப்படிதான் நம்ம வந்து செய்யறது. ஆனா உண்மையிலேயே நம்ம போகக்கூடிய பாதையினால அடுத்தவங்களுக்கு நம்ம எவ்வளவு துன்பத்தை கொடுக்கறோம், அந்த பாவம் எல்லாமே நம்ம வந்து கட்டிக்கணும் அப்படின்னுட்டு நான் நம்ம புரிய ஆரம்பிச்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டோம். புரியணும், வேறுபடுத்தி பார்க்கணும். அந்த நிலை வரணும்னா நம்ம பக்தி தொண்டு பண்ணா மட்டும்தான் அதை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய குணமே வரும். பக்தி தொண்டுல முழுசா ஈடுபடலைன்னா கண்டிப்பா வராது. ஓகே, ஏன்னா மரணத்துக்கு பிறகு நாம செய்திருக்கக்கூடிய எல்லாமே நாம் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கறது வந்து உணர ஆரம்பிச்சோம்னா நம்ம இப்பயே என்ன பண்ணுவோம், அந்த செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்ம பக்குவமா எடுத்துட்டு போறதுக்கான பாதையை ஏற்படுத்திக்கும். இல்லைன்னா கண்டிப்பா நம்மளால செயல்படுத்த முடியாது. அஜாமிலன் தன் பாவ செயல்களுக்கு கண்டிப்பா அவன் வந்து எத்தனையோ அதாவது நரக உலகங்களுக்கு எல்லாமே அவன் போக வேண்டியதுதான். அது வந்து ரைட் தான் ஆஸ் பர் யமதூதர்கள் பிரகாரம். ஆனா அவன் செய்த ஒரு காரியம் என்னது, கடைசி கட்டத்துல அதாவது இறைவனை நாமத்தை அழைச்சான். ஆனா அதை வந்து பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதாவது டைரக்டா பிராக்டிஸ் பண்ணல. இப்ப நம்ம எல்லாம் உட்காந்து நாம ஜபம் பண்றோம் இல்லையா? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு டிஸ்கஸ் பண்ண 3 மணிக்கு பண்ணா நல்லது, 4 மணிக்கு பண்ணா நல்லது, அப்படிலாம் டிஸ்கஸ் பண்ணி எதுவும் நாராயணா நாராயணான்னு எதுவும் பண்ணலாம். அவனுடைய குழந்தைக்கு நாராயணன்ற நாமத்தை வைத்தான். அந்த குழந்தை மீது இருக்கக்கூடிய அன்புனால நாராயணா சாப்பிடு, நாராயணா தூங்கு இல்லையா, நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே நாராயணா மூச்சுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம், இன்டைரக்டா பகவானை தான் அழைச்சிட்டே இருக்கும் இல்லையா? அவன் குழந்தைய அழைத்து குழந்தைக்கு அவன் செய்தாலும் அங்கே இறைவன் வந்து அந்த நாமத்தைக்கு வந்து மகத்துவம் ஏற்பட்டிருக்கு. அதை பழகிதான் அவன் வந்து கடைசி கட்டத்துல எப்படின்னா, சங்கடம் இருக்கும் பொழுது நாம கூட எதை பழகிருப்போம் சிறுபிராயத்துல, அம்மா கீழே விழுந்தா அம்மா, எழுந்தா அம்மா, அப்படிதான் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? ஏன்னா அம்மா தான் நமக்கு ஹையஸ்ட் இல்லையா? அப்படின்னா அம்மாயிடம் இருக்கக்கூடிய அன்பு தான் நமக்கு ஹையஸ்ட், அம்மாவை தவிர நமக்கு வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு குழந்தையிலே இருந்தக்கூடிய பாவம் நமக்கு இருக்கு. இப்ப வேணா நம்ம மடை மாத்திருக்கலாம் இல்லையா? இப்ப எழுந்தா கிருஷ்ணா உட்காந்தா கிருஷ்ணான்னு சொல்றதுக்கான அந்த பாவம் நமக்கு பகவானுடைய கிருபையால கிடைச்சிருக்கலாம். ஆனா ஆரம்ப கட்டத்துல இல்லைன்னா நமக்கு பிடிச்ச தேவதைகளுடைய பெயர் இல்லையா சொல்லியிருக்கலாம், முருகா அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? எழுந்தா முருகா, உட்கார்ந்தா முருகா இல்லையா? அப்படின்னு நம்ம கண்டிப்பா பண்ணியிருக்கோம். நம்ம எதன் மீது நம்முடைய மனசு லயிக்கிறதோ அந்த நாமத்தை தான் நம்ம சொல்லுவோம். இதுதான் மனிதனுடைய இயல்பு. சோ அவன் தன் பிள்ளைக்கு வைத்திருக்கக்கூடிய நாராயணா இல்லையா, அந்த பிள்ளை மீது இருக்கக்கூடிய அன்பினால அந்த நாமத்தை அவன் அழைத்தான். சோ அவனுடைய சங்கடமான காலத்துல அப்படின்னா இருக்கக்கூடிய சங்கடமான காலமே ஒருவருக்கு மரணம் தான். சோ அந்த மரணத்திலையுமே அந்த வலியும் வேதனையிலேயே அவன் வந்து நாராயணா அப்படின்னு அழைச்சதுனால அந்த விஷ்ணு தூதர்கள் வந்து நின்னாச்சு இல்லையா? இந்த இடத்துல அதுதான் சொல்றேன். அஜாமிலன் தன் பாவ செயல்களுக்கெல்லாம் பிராயச்சித்தம் செய்து விட்டான் அப்படின்னு யார் இந்த இடத்துல அங்கீகாரம் பண்றாங்க? விஷ்ணு தூதர்கள். உண்மையில் ஒரு பிறவியில் செய்த பாவங்களுக்கு மட்டுமின்றி கோடிக்கணக்கான பிறவிகளில் செய்த பாவங்களுக்கும் அவன் பிராயச்சித்தம் செய்தவனாகிறான். சோ ஒரே நாமம் ஒரு தடவை ஃபுல்லி, அதாவது அவன் வந்து அந்த பௌதிக கடலை வந்து கடந்துட்டான் ஒரு க்ஷணத்துல வந்தவன். ஏனெனில் கதியற்ற ஒரு நிலையில் நாராயணரின் திருநாமத்தை அவன் ஜெபித்ததுவே அதற்கு காரணம். அப்போ வாழ்க்கையெல்லாம் நான் தப்பு பண்ணிட்டு கடைசி கட்டத்துல வந்து நான் நாராயணான்னு சொல்லிட்டா எனக்கு வைகுண்டம் போயிட்டா எல்லாரும் அதை தானே பின்பற்றுவாங்க. அப்ப இறைவன் மீது நமக்கு நம்பிக்கை வராது இல்லையா? கண்டிப்பா இந்த கொஸ்டின்லாம் நமக்குள்ள உண்டு இல்லையா? அப்ப அதனாலதான் வந்து செகண்ட் சான்ஸ் அப்படிங்கிற அந்த வாய்ப்பு இந்த சூழலுமே அவ்வாறுதான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. யமதூதர்கள் வந்து கரெக்டான வழியில தான் வந்தாங்க. ஆனா அவன் கடைசியில் செய்த அந்த மகத்துவத்தினுடைய விளைவு அவங்களுக்கு தெரியாம வந்தாங்க. அந்த விளைவுகளால வந்து விஷ்ணு தூதர்கள் வந்தாங்க. இந்த சூழலுமே இறைவனுடைய இதுதான், லீலை தான். ஓகே, சோ அந்த இருவருக்கு நடக்கக்கூடிய உரையாடலை அவன் கேட்டறியும் பொழுதுதான் அஜாமிலன் வந்து தான் செய்த எவ்வளவு பெரிய தவறுகள் என்பதை உணர ஆரம்பிக்கிறான். அதன் பிறகு அவன் 20 ஆண்டுகள் வந்து ஹரித்வார்ல போயிட்டு இல்லையா, அங்கே வந்து அதாவது இறைவனுக்கு துண்டாற்றி அதன் பிறகு வந்து அவன் வந்து இந்த உலகத்தை விட்டு நீங்கிறான். ஓகே, திஸ் நாட் அ ஒன்லி சான்ஸ். நம்ம இந்த கதை என்ன சொல்றதுன்னா, இறைவனுடைய நாமத்தை சொன்னால் இறைவனிடத்துல செல்லுவோம். ஆனா அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்றதுக்குமே நம்ம பழகணும். இறைவன் வந்து நமக்கு அந்த வாய்ப்பையும் கொடுக்கணும். ரெண்டுமே பழகினா அந்த வாய்ப்பு உண்டு, இறைவனுடைய கருணையும் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்பதான் நம்மளால அது சொல்ல முடியும். அதனால பிராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அதனால நாம ஜபத்தை வந்து நாம தவறு இல்லாம வந்து நாம
சொல்றதுக்கு முயற்சி பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அபராதங்களோட நம்ம சொன்னோம்னா கடைசி வரைக்கும் அந்த அபராதங்களை ஒருவருடைய அபராதங்கள் எப்படி நாம வந்து மிட்டிகேட் பண்ண முடியும், அதற்கான தீர்வு என்ன, அபராதங்கள்ல இருந்து வர்றது இறைவனுக்கு துண்டுதான். ஸோ அதுவுமே நாம ஜபங்கள் வந்து நமக்கு சங்கீர்த்தனம் தான் நமக்கு வந்து அந்த தீர்வு. அதனால ஒரு பக்கம் நம்ம நாம ஜபத்துல அபராதம் பண்ணிட்டு இருப்போம், இன்னொரு பக்கம் வந்து அதை வந்து நாம ஜபங்களும் செய்துட்டே இருப்போம். அப்படி செய்துட்டே இருந்தாக்கா இது கவுண்டர் ஆக்ஷன் மட்டும் தான் நடந்துட்டு இருக்கும் கடைசி வரைக்குமே. ஓகே, அதன் பிறகு நம்ம வந்து எப்ப நாம இறைவனுடைய நாமத்தை டக்குன்னு சொல்றதுக்கான அந்த அந்த ஞாபகம் எப்போ வரும் நமக்கு? கண்டிப்பா வராது. அதனாலதான் ஃபோக்கஸ் ஆன் சாண்டிங். நம்ம செய்யக்கூடிய நாம ஜபம் பர்ஃபெக்டா பண்றோமா அப்படிங்கறது வந்து அந்த ஒரு ஒரு அக்ஷரத்தையுமே நம்ம வந்து பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, ஸோ இதை வந்து நாம பக்குவமா பண்றதுக்கு வந்து எப்படி பண்ணாலும் எங்கேயோ ஒரு இடத்துல நாம ஸ்லைட்டான ஒரு மிஸ்டேக்கு கண்டினியூஸா பண்ணும்பொழுது கண்டிப்பா வரும். அதை நீங்க உன்னிப்பா கவனிச்சு பழக பழக நம்ம வந்து அந்த தவறையுமே நாம வந்து பக்குவப்படுத்திக்கலாம். அதனால நம்ம திருநாமத்தை வந்து நாம சொல்றதுக்கு வந்து நம்ம பயிற்சி பண்ணணும் நல்ல விதத்துல. ஓகே, இல்லைன்னா அந்த பியூரிஃபிகேஷன் ஆகாது. ஓகே, யமதூதர்கள் அஜாமலின் புறநிலை மட்டும்தான் கருதில் கொண்டார்கள். எக்ஸ்டர்னல் தான் தெரியும் அவங்களுக்கு, ஏன்னா அவன் வெளிப்புறத்துல அவன் செய்த பாவ செயல்கள் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனா அவன் உட்புறம் அவன் தன் மகனின் மீது இருந்த அன்பு, அதனால் அவனுக்கு சூட்டிய பகவானுடைய திருநாமம், அந்த திருநாமத்தை அவன் வந்து எப்பொழுதுமே வந்து அழைத்து கொண்டிருந்தது. மரண காலகட்டத்திலுமே அந்த நாமத்தை அவன் மகனை எண்ணிதான் அவன் அழைத்தான், வித்தவுட் எனி அஃபென்சஸ். அததான் நம்ம பார்க்கணும். அபராதமின்றி அந்த நாமத்தை உச்சரித்தான், எந்த எதிர்பார்ப்பும் இன்றி அந்த இடத்துல உச்சரித்தான் இல்லையா? சோ அதனால வந்து அவன் வந்து அவனுடைய பாவங்கள் எல்லாம் வந்து விலக்கப்பட்டது அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அவன் எல்லா பாவலும் விடுபட்டு விட்டான். ஒரு சந்தேகம் வந்தது, இப்ப எல்லாருமே அப்படித்தானே மாதாஜி கூப்பிடுவாங்க, அவன் மட்டும் ஸ்பெஷாலிட்டியா நம்ம கூட இப்ப நம்ம குழந்தைய கூப்பிட்டோம்னா அந்த நோக்கத்தோடயா மாதாஜி கூப்பிடுவோம்? அதுதான் மாதாஜி, நாம கூட அதே மாதிரிதான் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த காலகட்டத்துல வந்து எதுக்கு வந்து பகவானுடைய நாமங்களை வந்து பெயர்களா வச்சாங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. ஸோ இட் இஸ் பை டிஃபால்ட் நாம வந்து எப்பொழுதுமே இறைவன் நாமத்தை வந்து அபராதமின்றி நாம வந்து அழைப்போம் இல்லையா, அன்பு கொண்டு அழைப்போம். அததான் பகவான் கேட்கிறார் இல்லையா? ஸோ அது ஒரு விதத்துல நம்ம வந்து டூயிங் எ டிவோஷனல் சர்வீஸ் தான் மாதாஜி. பகவானுடைய திருநாமங்களை சொல்றதே வந்து டிவோஷனல் சர்வீஸ் தான். அதனாலதான் வந்து அதை தெரிஞ்சுதான் அந்த காலகட்டத்துல வந்து இறைவனுடைய பெயர்களை தான் வச்சாங்க. ஸோ நம்ம இப்ப நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்பெல்லாம் நம்ம என்னதோ பேர் வைக்கிறோம் இல்லையா, வாயில நுழ முடியாத பேரு இதெல்லாம் வைக்கிறோம். அப்போ நம்ம சங்கடத்துல இருக்கும்போது நமக்கு யார் மீது அன்பு இருக்கோ அவங்கள தானே அழைப்போம். அம்மா மீது அன்பு இருந்தால் அம்மா அப்படின்னு தெரியாம கீழே விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், விழுந்து கால் உடைஞ்சதோ கை உடைஞ்சதோ அப்ப என்ன நடக்கும்? அப்போ நம்ம வந்து முதல்ல வந்து அம்மாவை தான் நினைப்போம் இல்லையா? அப்படின்னா நான் அம்மாவா தான் நினைச்சிட்டு இருக்கேன்னா நான் அம்மா தான் நினைப்பேன், அப்பான்னா அப்பா தான் நினைப்பேன், இல்ல என்னோட தங்கையா இருந்தா தங்கையை நினைப்பேன், இல்ல என்ன பிள்ளையா இருந்தா பிள்ளையை தான் நினைப்பேன், இல்ல கணவர்னா கணவரை தான் நினைப்பேன். ஓகே, சோ அப்போ என்ன ஆகும்னாக்கா அவங்கள மட்டுமே நினைக்கும் பொழுது அவங்களோட திருநாமத்தை நம்ம கூப்பிட்டோம்னா அவங்க தான் வருவாங்க. அதனால வந்து எதுவும் நடக்க போறதில்லை. ஆனா இறைவனின் நாமத்தை சூட்டி, என்னுடைய பையன் மீது எனக்கு அதீத பிரேமை என்றால் எனக்கு சங்கடமா இருக்கும்போது ஜெகன அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிடுவேன் இல்லையா, ஜெகன்னாத் இல்லையா, ஸ்ரீனிவாஸ், ஜெகன் ஸ்ரீனிவாஸ் அவனுடைய பேர். சோ அப்போ என்ன ஆகுனாக்கா அந்த நாமத்தை அழைக்கும் பொழுது ஜெகன் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? பகவானுடைய நாமம் தான் இல்லையா, இந்த ஜெகத்துக்கே உடைய நாதன் அவர் ஆக்சுவலி. சோ அவருடைய நாமம் அப்போ ஆட்டோமேட்டிக்கலி என்னது, we are having a association with the name of the Lord. பகவானுடைய நாமத்தோட நாம் என்ன பண்றோம், சம்பந்தம். எத்தனை வாட்டி நம்ம பகவானுடைய நாமத்தை அழைச்சுட்டே இருக்கிறோமோ அத்தனை வாட்டி நம்ம என்ன பண்றோம். இப்ப பையனை அழைக்கும் போது அதுல நம்ம ஏதாவது பாவத்தை கொண்டு அழைப்போமா? என்ன அன்பு தவிர எதுவுமே இருக்காது அந்த இடத்துல, எதிர்பார்ப்புகளுமே இருக்காது, ஒன்லி அன்பு பரிமாற்றம் தான் இருக்கும். இதே சம்பந்தத்தை தான் நாம வந்து பகவான்கிட்ட வச்சுக்கணும். ஓகே, சேம் ரிலேஷன்ஷிப் தான் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஓகே, சோ அப்போ சங்கட காலத்துல நம்ம அந்த நாமத்தை உச்சரிக்கும் பொழுது எல்லாருக்குமே சங்கட காலம் எது, அதிகமான சங்கட காலம் மரணம் தான் இல்லையா? அந்த சமயத்துல அந்த நாமத்தை நம்ம உச்சரித்தால் கண்டிப்பாக இறைவனுடைய தூதர்கள் தான் வருவாங்க. சோ அதனால இந்த பக்கம் நிறைய தவறு பண்ணிட்டு அந்த பக்கம் நம்ம வந்து இப்படி அழைக்கிறது வந்து அதுவுமே இறைவனுடைய விருப்பம் இருந்தால் தான் நடக்கும். திஸ் இஸ் ஒன் லெசன் ஆக்சுவல். அவன் செய்த திருப்பிராயத்துல செய்த அவனுடைய சுக்ருதி இல்லையா, சொல்பம் அப்பியஷ்ய தர்மஷ்ய, அந்த வாய்ப்பு இறைவன் அவனுக்கு கொடுத்தார்.
அதே மாதிரிதான் நம்ம செய்யக்கூடிய சேவைகள் எப்பவுமே வீண் போகாது. அந்த இறை- மகனை கூட அன்பா அழைச்சதுனாலதான் மாதாஜி ஆமா அவருக்கு அந்த பையனை ஆமா அன்பா அழைச்சு வா நாராயணா வா நாராயணான்னு சொல்லினாலதான் அவனுக்கு As நல்ல இது. அவன் அவ்வளவு பிராக்டிஸ் அப்படின்னா அவன் பிராக்டிஸ் பண்ணணும்ட்டு படல. அவன் பிள்ளை மீது இருந்த அன்பினால் அழைக்கிறான், அவ்வளவுதான். ஆனா அந்த நாமத்திற்கு வந்து இறைவனோட சம்பந்தம் உண்டு, புரியுறதா? அதனாலதான் இப்ப நாராயணா வான்னா அது வந்து இறைவனை வந்து அழைக்கக்கூடியது. ஓகே, அதே மாதிரி நாராயணா சாப்பிடுன்னா அது இறைவனை சாப்பிடுன்னு சொல்றதுக்கு இது. ஸோ திஸ் இஸ் ஹவ் ஆக்சுவலி. ஸோ நாமம் வேற, பகவான் நம்ம படிச்சிருக்கோம்ல, நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. இறைவன் வேறல்ல, இறைவன் நாமம் வேறல்ல. இறைவனுடைய நாமத்திலேயே நாம் இறைவனை காணும். ஓகே, ஸோ அதனாலதான் நாம ஜபங்கள் பண்றோம். ஒவ்வொரு சிலபல்லையுமே நம்ம அவரை உணரணும். அவரோட நம்ம சம்பந்தம் இருக்கிறத நம்ம உணர்ந்து சொல்லணும். அப்பதான் நமக்கு அந்த நித்தியமான அந்த சம்பந்தம் ஏற்படும். அப்போ நம்ம அவருக்கு இன்னும் தொண்டு புரியறதுல நமக்கு ஈடுபாடு வருது பாருங்க. மாதாஜி சொன்னாங்க இல்லையா, ஆரம்பத்துல நான் அப்படி ஸ்டார்ட் பண்ணானா இப்போ நாம ஜபத்துல அவ்வளோ ருச்சி இல்லையா. ஸோ யூ ஷுட் டெவலப் த டேஸ்ட். நாம ஜபத்துல நம்ம ருச்சி, அதாவது 16 மாலை மண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிற குறிக்கோள் இல்லை. நாம ஜபத்தை இன்னும் சொல்லலாமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். 16 மாலை நம்ம மெயின் பண்ணணும். அது வந்து நம்ம ஆச்சாரியா சொல்லியிருக்கார், அதற்காக அது செய்திடணும். ஆனா நாம ருச்சி என்பது ஒரே மாதிரி இருக்கணும் நமக்கு வந்து. ஓகே, 16 மாலை வரைக்கும் ரொம்ப சீரியஸ். அதுக்கப்புறம் வந்து எப்படியோ ஏனாதானமா பண்ணக்கூடாது, அது தவறு. நாமம் என்பதனுடைய ருச்சி எப்பொழுதும் ஒன்று போலவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை வந்து நம்ம டெவலப் பண்ணோம்னாக்கா நம்ம வந்து இறைவன் நமக்கு அவரை பற்றி உணர்றதுக்கான பாக்கியத்தை வந்து கொடுப்பார். இன்னும் நிறையவே தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய உணர்தல் வந்து கண்டிப்பா இறைவன் வழியா நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, அதனால ஹரிநாமத்தை ஜெபித்தாலே நம்ம வந்து எல்லா பாவங்களிலிருந்து நம்ம வந்து நிர்மூலா. இதுதான் நம்ம நேற்று படிச்சோம். ஹரி என்ற 2 அச்சங்களை கொண்ட பகவானின் புனித நாமத்தை ஒரு முறை ஜெபித்ததாலேயே ஒருவனது முக்திக்கான வழி உறுதி செய்யப்படுகின்றது. ஸோ அதனால அபராதங்களின்றி நாம வந்து நாம ஜபத்தை சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, யமதூதர்கள் அஜாமிலனை யமராஜின் சபைக்கு எடுத்து செல்வதை விஷ்ணுதூதர்கள் ஆட்சிப்பதற்கு சில காரணங்களாகும் இதுவும் உண்டு. ஓகே, அவன் எந்த அஃபென்ஸோட நம்ம சொல்லலாம், அவன் அன்பு கொண்டுதான் சொன்னான் இல்லையா. ஏதே நைவஹி அகமோஹஸ்ய கிருதம் ஷயாத் அக நிஷ்கிருதம் யதா நாராயணா ஏதே ஜகாத சது அக்ஷரம். விஷ்ணு தூதர்கள் தொடர்ந்து பேசுறாங்க. இதற்கு முன்பு கூட உண்ணும் பொழுதும் உறங்கும், அதாவது எந்த ஒரு செயலா இருந்தாலும் அஜாமிலன் தன் மகனை நாராயணா இங்கு வா, நாராயணா இது சாப்பிடு அப்படின்னு சொல்லிதான் அந்த பெயரை அழைத்தான். அந்த நாராயணா என்ற 4 அக்ஷரங்கள் உச்சரித்திருக்கிறான். நாராயணா என்ற நாமத்தை இவ்வாறு ஜெபித்ததினாலேயே கோடிக்கணக்கான பிறவைகளில் செய்த பாவங்களுக்கு போதுமான பிராச்சித்தத்தை அவன் செய்தவனாகிறான். ஸோ இதையுமே வந்து யாரு அந்த இடத்துல விளக்கத்தை கொடுக்கறத அந்த விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க. நம்ம இப்ப இந்த இதுல இருந்து படிப்போம். முன்பு தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக பாவச் செயல்களில் ஈடுபட்டிருந்த அஜாமிலன் நாராயணா என்ற நாமத்தை குற்றமில்லாமல் ஜபித்திருக்கிறான். தன் பாவச் செயல்களை நிஷ்பலப்படுத்தப்படுவதற்கு, நிஷ்பலம் என்றால் நிஷன்னா கிடையாது, பலமற்ற நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டும் பகவானின் திருநாமத்தை ஜெபிப்பது இது வந்து அபராதம் இல்லையா. அதாவது நம்ம செய்த பாவங்களுக்கு கவுண்டர் ஆக்ஷனா நம்ம எத்தனாவது குற்றம் அது, 5 or 6 அஃபென்சஸ், அது இல்ல 10 அஃபென்சஸ்ல வரும். ஒரு நிமிஷம், ஒரு பக்கம் தவறு செய்துட்டு இன்னொரு பக்கம் வந்து பிராயச்சித்தமா வந்து நம்ம வந்து நாம ஜபத்தை சொல்றோம். ஓகே, 7 நினைக்கிறேன் மாதாஜி. இதுல கூட எண்ணோடியில கூட வருவாங்க கிறிஸ்தவங்கள்லாம் வாரம் முழுக்க தப்பு எட்டாவது நினைக்கிறேன். எஸ், இருங்க. டு கமிட் சின்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ஆன் தி ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஹோலி நேம், இதுதான். ஓகே ஓகே, நம்ம வந்து தவறு இழைச்சிட்டு பிராயச்சித்தமா வந்து நாம ஜபங்களை சொல்லிட்டா பரவாயில்ல. இப்ப நான் வந்து யாரையும் ஏமாத்திட்டு ஒரு 100 மாலை வந்து நான் வந்து மகாமந்திரம் சொல்லிட்டா எனக்கு அந்த பாவத்துல இருந்து நான் வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன் அப்படின்னு நான் நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தட் இஸ் ராங், அது அஃபென்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அதுதான் குற்றம். ஆனால் அஜாமிலன் பாவ செயல்களில் ஈடுபட்டிருந்த போதும் அச்செயல்கள் நிஷ்பலப்படுத்துறதுக்காக நாராயண மன்றத்தை ஒருபோதும் அவன் ஜெபிக்கல. அவன் பையன் மீது அன்பு இருந்தது, அதனால அவன் தன் மகனை அழைப்பதற்காகவே நாராயணாமத்தை உச்சரித்திருக்கிறான். எனவே அவனது ஜபம் நற்பயன் அளித்தது. நாராயணன் புனித நாமத்தை இவ்வாறு ஜெபித்தின் காரணத்தால்
பற்பல பிறவிகள் சேகரிக்கப்பட்ட பாவ விலைகளை அவன் போக்கி கொண்டு விட்டான். துவக்கத்தில் அவன் பரிசுத்தமானவாக இருந்தான். எதற்கு அந்த வாய்ப்பும் கிடைச்சதுன்னு பாருங்க. அவனுடைய பையனுக்கு நாராயணா என்ற நாமத்தை வைக்கிறது கூட வந்து அந்த ஆப்ஷன் இறைவன் கொடுக்கணும் இல்லையா? ஆனால் பிறகு பல பாவச் செயல்களை அவன் புரிந்தான் என்றாலும் அவற்றை நிஷ்பலப்படுத்துவதற்காக நாராயணன் புனித நாமத்தை ஜபிக்கவில்லை என்பதால் அவன் குற்றமற்றவன் ஆவான் இல்லையா? வெறும் பிள்ளை மீது இருந்த அன்பினால் அவன் அழைத்தான். பகவானின் புனித நாமத்தை எப்பொழுதுமே குற்றமின்றி ஜபிப்பவன் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கின்றார். இச்லோகத்தில் உறுதி செய்யப்படுவது போல அஜாமிலன் ஏற்கனவே பாவமற்றவனாக இருந்திருக்கிறான். மேலும் அவன் நாராயண நாமத்தை ஜபித்து வந்ததால் தொடர்ந்து பாவமற்றவனாகவே இருந்து வந்தான். அவன் தன் மகனைத்தானே அழைத்தான் என்பது முக்கியமல்ல, அந்த திவ்ய நாமம் ஒன்றே மிகவும் சக்தி வாய்ந்ததாகும் இல்லையா? பகவான் வேறு, பகவான நாமம் வேறு அல்ல அப்படிங்கிறத நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் அந்த கருத்து நமக்கு சொல்றது. தேனஹ சுராபோ மித்ர திரு பிரம்மஹா புரதல்பகஹ ஸ்ரீராஜ பித்ரு கோஹந்தாயே ஷாபாதகினோ அபரே சர்வேஷாமபி அகவதாம் ஏவா சுனுஷ்கிருதம் நாமா விஹரணம் விஷ்ணோர் யதஸ்தத் விஷயாமதிஹி. பகவான் புனித நாமத்தை ஜபிப்பதுதான் தங்கம் மற்றும் முதலியான விலை உயர்ந்த பொருட்களை திருடுபவனுக்கும் குடிகாரனுக்கும் ஒரு நண்பன் அல்லது உறவினனுக்கும் துரோகம் செய்பவனும் பிராபணனை கொல்பவனுக்கும் பெண்களை அரசரை அல்லது ஒரு தந்தையை கொல்பவனுக்கும் பசுக்களை கொன்றவனுக்கும் மற்ற எல்லா பாவ ஆத்மாக்களுக்கும் மிகச் சிறந்த பிராயச்சித்த முறையாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த நாம ஜபங்கள் சொல்லுங்கன்னு சொல்லலை யாரும் இந்த இடத்துல. அப்படிப்பட்ட செயல்கள் புரிந்தவர்களுக்குமே பிராயச்சித்தம் என்னன்னாக்கா புனித நாமத்தை ஜபிப்பதுதான். அது ஒன்று தான் வழி இல்லையா? ஹரே நாம ஹரே நாம ஹரே நாமைவ கேவலம் கலவு நாஸ்தியம் இல்லையா? இந்த கலியுகத்துல நமக்கு எதுவுமே நன்மைகள் கிடையாது. அதனால இந்த கலியுகத்தை நாம கடந்து செல்லணும், இந்த கலியுகத்துல மீண்டும் வராம இருக்கணும்னா நாம புனித நாமங்களை தஞ்சமடையணும். இறைவனுடைய திருநாமங்களை தஞ்சமடைந்தால் இல்லையா அந்த திருநாமம் நம்மளுக்கு ரட்சணை ஆகிறது. மேலும் தவறு இழைக்காத ஒரு நிலைக்கு நம்மளை எடுத்துட்டு போகும். மேலும் நாம செய்த தவறுகளுக்கும் உண்மையாக நம்ம வருந்தி நாம நம்ம பகவான் மீது பக்தி கொண்டால் அந்த நாம ஜபமே நமக்கு நல் மார்க்கத்தை கொடுக்கும். சோ அப்படின்னா இவ்வளவு கொடூரமான பாவங்கள் செய்திருந்தாலும் அவர்கள் புனித நாமத்தை தஞ்சம் அடைந்தால் அவங்களுமே இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த மொழிபெயர்ப்பினுடைய கருத்து. ஓகே, அப்படின்னா இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம நாமத்தை அந்த மாதிரி செய்துட்டு அதை இருந்து வெளியில வரணும்ன்றதுக்காக நாம ஜபம் சொன்னா அதுக்கான வழியே பகவான் கொடுக்கவே மாட்டார், கண்டிப்பா கொடுக்க மாட்டார். ஓகே, எதுவுமே இல்லாம யதார்த்தமா நீ கேவல பக்தியா நீ பகவான நாமத்தை சொன்னீன்னா பகவான் நீ எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் உனக்கு அந்த நாம சொல்றதுக்கான மார்க்கத்தை கொடுப்பார். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்யப்படுவதுதான் பக்தி. அந்த கான்செப்டை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகே, பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஜெபிப்பதாலேயே இத்தகைய பாவிகள் பரமபுருஷரின் கவனத்தை கவர்ந்து விடுகின்றனர். எனவே இந்த புனித நாமத்தை ஜபித்திருக்கிறான் என்பதால் இவனுக்கு பாதுகாப்பு அளிப்பது என் கடமையாக பகவான் கருதுவாராம். ஓகே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, அன்மியூட் பண்ணாதீங்க யாரும். ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் நிஷ்கிருதைர் உதிதைர் பிரம்மவாதிபிஸ் ததா விஜ்யதி அகவான் பிரதாபிஹி யதா ஹரே நாம பதே உதாஹ்ருதைஸ் தத் உத்தம ஸ்லோக. இது படிக்கணும், இந்த செய்யுள் படிக்கணும். இந்த இது படிக்கணுமா? அப்ப 12வது படிக்க வச்சேன். ஓகே ஃபைன், ஓகே ஃபைன். சரி, வசந்தி மாதாஜி படிக்க. இல்ல மாதாஜி, வசந்தி மாதாஜி சொல்லிட்டேன் நான், அதனால படிக்க. ஓ இன்னைக்கு புஷ்ப மாதாஜியோட பர்த்டே இல்லையா? சரி ஓகே, வசந்தி மாதாஜி நீங்க மண்டே படிங்க. புஷ்ப மாதாஜி கொடுக்கட்டுமா? அவங்க பிறந்த நாள் கொடுங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வசந்தி மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நிஸ்கிருதைர் உதிதைர் பிரம்மவாதிபிஸ்
तदा विजत्यते अगवान् विरदाविक्तिभिः यथा हरेर्नामपदै उदाकृतैस्तत् उत्तम श्लोक குணோபலம்பகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ந இல்லை நிஸ்கிருதைகி பிராயச்சித்த முறைகளில் உதிதைகி நியமிக்கப்பட்டுள்ள பிரம்மவாதிபிகி மனுவை போன்ற வேத வல்லுநர்களால் ததா அந்த அளவு விசுத்தியதி தூய்மை அடைகிறார். அகவான் ஒரு பாவி விரத ஆதிபிகி விரதங்களையும் கட்டுப்பாட்டு விதிகளையும் அனுஷ்டிப்பதன் மூலம் யதா போன்று ஹரே பகவான் ஹரியின் நாம பதகி புனித நாமத்தின் அச்சரங்களால் உதாகிருதை ஜபிக்கப்பட்ட தத் அது உத்தம ஸ்லோகே பரமபுருஷரின் உன்னத குணங்களின் உபலம்பகம் ஒருவனுக்கு ஞாபகப்படுத்துவது. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. மொழிபெயர்ப்பு. பாவிகள் பகவான் ஹரியின் புனித நாமத்தை ஒரே ஒரு தடவை ஜபிப்பதால் எவ்வளவு பரிசுத்தம் அடைகிறார்களோ அவ்வளவு பரிசுத்தத்தை வேத சம்ஸ்காரங்களை பின்பற்றுவதாலோ பிராயச்சித்தம் செய்வதாலோ ஹரே கிருஷ்ண மாதாஜி செய்வதாலோ அடைவது இல்லை. சம்ஸ்கார பிராயச்சித்தம் ஒருவனை பாவ விளைவுகளில் இருந்து விடுவிக்கும் என்றாலும் இது பக்தி தொண்டை எழுப்புவது இல்லை. ஆனால் பகவானின் நாமங்களை ஜெபிப்பதானது பாவ விளைவுகளை போக்கி பக்தி தொண்டை எழுப்புவதுடன் பகவானின் புகழ், குணங்கள், விசேஷ பண்புகள், லீலைகள் மற்றும் உபகரணங்களையும் ஒருவனுக்கு ஞாபகப்படுத்துகிறது. பொருளுரை. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். பகவானின் புனித நாம ஜபத்திற்கு விசேஷ முக்கியத்துவம் உண்டு. கொடிய பாவம், அதைவிட கொடிய பாவம், இன்னும் அதைவிட கொடிய பாவம் ஆகியவற்றுக்குரிய வேத பிராயச்சித்த முறைகளில் இருந்து அது முற்றிலும் வேறுபட்டதாகும். 20 வகையான சமய நூல்கள் உள்ளன. இவை தர்ம சாஸ்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை மன சம்ஸ்கிருதை, பராசர சம்ஹிதை முதலானவை ஆகும். ஆனால் இந்த தர்ம சாஸ்திரங்களின் நியமங்களை பின்பற்றுவதால் மிகவும் கொடிய பாவங்களின் விளைவுகளில் இருந்து கூட ஒருவனால் விடுபட முடியும். என்றாலும் பகவானுக்கு பக்தி தொண்டாற்றும் உன்னத நிலைக்கு இது ஒரு பாவியை உயர்த்தாது என்பது இங்கு வலியுறுத்தப்படுகிறது. இதற்கு மாறாக பகவானின் புனித நாமத்தை ஒரே ஒரு தடவை ஜபித்தாலும் அது மிகவும் கொடிய பாவங்களின் விளைவுகளிலிருந்து உடனே ஒருவனை விடுவிக்கிறது என்பதோடு அல்லாமல் பரமபுருஷருக்கு உன்னத அன்பு தொண்டு புரியும் நிலைக்கு ஒருவனை உயர்த்தவும் செய்கிறது. அத்தகைய பரமபுருஷர் அவரது புகழுக்குரிய செயல்களுக்கு ஹரே கிருஷ்ண பிராயச்சித்தம் பெற்றவர் என்பதால் அவர் உத்தம ஸ்லோகா என்று விவரிக்கப்படுகிறார். இவ்வாறாக பகவானின் ரூபம், விசேஷ பண்புகள், லீலைகள் ஆகியவற்றை நினைவு கூறுவதன் மூலமாக அவருக்கு ஒருவன் சேவை ஆற்றுகிறார். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி பின்வருமாறு விளக்குகிறார். பகவான் சர்வசக்தி படைத்தார் என்பதால் அவரது புனித நாமத்தை ஜபிப்பதாலேயே இவையெல்லாம் சாத்தியமாகி விடுகின்றன. வேத கிரியைகளினால் சம்ஸ்காரம் அடைய முடியாததை பகவானின் புனித நாம ஜபத்தினால் சுலபமாக அடைந்து விட முடியும். பகவானின் புனித நாமத்தை பாடிக்கொண்டு பக்தி பரவசத்தில் மெய்மருந்து ஆடுவது மிகவும் சுலபமானதும் பக்தி ஊட்டுவதுமான ஒரு முறையாகும். இந்த முறையை பின்பற்றுவதாலேயே ஆன்மீக வாழ்வின் எல்லா நன்மைகளையும் ஒருவனால் பெற்றுவிட முடியும். எனவேதான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பரம் விஜயத்தே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம், ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனத்தில் புகழ் ஓங்குக என்று கூறுகிறார். நாம் ஆரம்பித்துள்ள சங்கீர்த்தன இயக்கம்தான் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் தூய்மை அடைவதற்கும் உடனடியாக ஆன்மீக படித்தரத்திற்கு உயர்த்துவதற்கும் மிகச் சிறந்த மார்க்கமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ இது வரைக்கும் நாம படிச்சது புனித நாமத்தினுடைய மகிமைகளை தான் படிச்சுட்டு வரோம். எந்த அளவுக்கு சண்டாளனா இருக்கக்கூடியவங்க கூட லைக் ஜெகாய் மதாய் இல்லையா,
அவங்கள போல சண்டாளன். ஏன் மிருகாரி? மிருகாரி என்ன ஆயிட்டான்? அவன் வந்து எப்படிப்பட்டவன் மிருகாரி? அவன் வந்து பாதி கொன்று பாதி போடக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய அந்த அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய தந்தை பாட்டனார் எல்லாம் அதே செயல் தான் செய்துட்டு இருந்தாங்க. காட்டுல அவன் வந்து வாழக்கூடிய ஹண்டர் இல்லையா, வேடுவன். அவன் வந்து கொல்லணும்னா கொல்லணும், ஆனா அவன் வந்து பாதி கொன்று பாதி உயிர் தவிக்கக்கூடியது. அதை வந்து நாரத மகரிஷியை ஒரு முறை பார்த்துட்டு இதெல்லாம் பாவச் செயல்கள் அப்படின்னு அவர் அறிவுறுத்தியதுனால, அதன் பிறகு அடுத்த வாட்டி அவர் வந்து சந்திக்கும் பொழுது அவன் எப்படி இருந்தான்? அவன் வந்து ஸோ அவன் எதற்காக அதை செய்தான்னு சொன்னான், அவனோட ஜீவனத்தை நடத்துறதுக்கு. ஸோ அப்படின்னு சொன்னான். அதன் பிறகு எனக்கு யார் வந்து படியளப்பாங்க, உணவு யார் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து கேட்டான். இதெல்லாம் விட்டுட்டேன்னா இறைவன் கண்டிப்பாக உனக்கு மார்க்கம் காட்டுவார்னு வந்து நாரத மகர்ஷி வந்து அறிவுறுத்திட்டு போனார். அதன் பிறகு அவன் வந்து மிருகாரி ரிஷியாவே மாறிட்டான் இல்லையா. அடுத்த முறை சந்திக்கும் பொழுது அவன் கீழே பார்க்கறான், ஏதாவது எறும்பு இருக்கா, தெரியாம மிதிச்சிடுவோமா அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு. அப்படின்னா ஒவ்வொரு ஜீவன், சிறிய ஜீவனா இருந்தாலும் அவன் அந்த ஜீவனுக்கு கூட நம்ம பாதுகாப்பு அளிக்க வேண்டியதும், அதை நாம தெரியாமல் கூட நம்ம வந்து துன்புறுத்தக்கூடாது என்ற அந்த அளவுக்கு அவனுடைய உணர்தலை அவன் எடுத்து பண்ணான் இல்லையா. ஸோ ஹியரிங் ஃப்ரம் த ஹையர் அத்தாரிட்டி இல்லையா, அதை அப்படியே ஃபாலோ பண்றதுனாலே நம்ம குருவனுடைய வார்த்தைகள்லேருந்து மீறவே கூடாது. ஸோ அவங்க என்ன கட்டளையிட்டு இருக்காங்களோ அதை அப்படியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ ஹரிநாமம் ஒன்று தான் நம்மளை வந்து இந்த சம்சார சாகரம் எனக்கூடிய கடலை கடக்கிறதுக்கு வந்து உதவும். அது தவிர வேற எதுவுமே இங்க நமக்கு கடந்து செல்வதற்கான மார்க்கம் கலியுகத்துல கிடையவே கிடையாது. ஓகே. ஸோ இங்கே பாவிகள் பகவான் ஹரியின் புனித நாமத்தை ஜெபித்தால் பரிசுத்தம் அடைகிறார்கள். அவ்வளவு பரிசுத்தத்தை வேத சம்ஸ்காரங்கள் பின்பற்றுவதாலோ பிராயச்சித்தம் செயல கிடைக்கிறதே கிடையாது. ஏன் அதெல்லாம் கிடைக்காது அப்படின்னாக்கா, இந்த பிராயச்சித்திரமும் இந்த சம்ஸ்காரங்களுமே வந்து நாம ஃபாலோ பண்ணணும்ன்றதை உந்துதலோட பண்ணுவோம். அந்த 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 பிராயச்சித்தங்கள் செய்தா நமக்கு எல்லாம் பாவம் போயிடும்ன்ற நோக்கத்தை கொண்டு அந்த பிராயச்சித்தம் செய்யறோம். இப்ப நம்ம எல்லாரும் போறோம் இல்லையா, நவகிரக ஸ்தலங்கள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஓகே, நவகிரக ஸ்தலங்கள் எடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்க உங்களுக்கு ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்கு, இதை போய் நீங்க அங்க பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த பிராயச்சித் ஸ்டில் என்னால அதை ஏத்துக்கவே முடியல. நானும் எனக்கு நான் போகக்கூடாதுன்னு கூட நினைப்பேன் நான். ஆனா என்னுடைய பிள்ளைகள் வந்து அவங்க நாளைக்கு பிற்காலத்துல என்ன ஒரு கொஷின் கேட்கக்கூடாது இல்லையா. ஏன்னா அவங்களுடைய உணர்தல் வந்து இப்ப நான் இந்த சின்ன விஷயமா உணரக்கூடிய அந்த அளவுக்கு கூட அவங்களுக்கு கிடையாது இல்லையா. ஐ ஷுட் ரெஸ்பெக்ட். ஏன்னா அது அவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து அவங்களுக்கு வேற யாராவது சொல்லி இல்லையா. உங்க அம்மாவுக்கு நான் அப்பவே சொன்னேன், ஆனா அவங்க தான் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடிக்கும். நம்ம நல்லா இருக்கணும்ன்றத வந்து சொன்னதுக்கு ஏன் அம்மா போல அப்படின்னு தான் யோசிப்பாங்களே தவிர, அம்மா வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அதனாலதான் போகலன்ற நினைக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து பிள்ளைகளுக்கு கிடையாது. ஓகே, அதனாலதான் என்ன ஏதாவது வந்து ரிச்சுவல்ஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா நான் எதுவுமே சொல்றதே கிடையாது. ஏன்னா ஒருத்தருடைய உணர்தல் நம்பிக்கை ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்துமே வேரி ஆகும். ஆனா ஒரு குடும்பத்துல எல்லாருமே கிருஷ்ண உணர்வோடு இருந்தா, நான் அந்த எல்லாருமே ஒரு இடத்துல உட்கார்ந்து ஹரிநாமத்தை சொன்னாங்கன்னா அதை விட பெரிய பிராயச்சித்தம் எதுவுமே கிடையாது. அதுக்குதான் வந்து என்ன சொல்லுவாங்க, அதுக்கு நான் நேத்து கூட படிச்சிட ஸ்ரவா, அதாவது தீர்த்த ஸ்ரவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தீர்த்த ஸ்ரவா அப்படின்னு என்ன சொல்றதுன்னா, அதாவது தீர்த்தம் என்றாலே வந்து புண்ணிய ஸ்தலம் இல்லையா, பகவானுடைய ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரவா அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்னாக்கா நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டு. ஓகே, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் எதுவா இருந்தாலுமே. ஓகே, ஸோ நம்ம வீட்டையே நம்ம வந்து கோயிலா மாத்தலாம். நம்ம வீட்லயே நீங்க டெய்லி நீங்க வந்து தெர் வாஸ் ஒன் டிவோட்டி, அந்த மாதாஜி பேரு ரோஹிணி மாதாஜி, ஸ்டில் ஷி இஸ் டூயிங் பக்தி வைபவ் பிரான் சைத்தன்யா பிரபு. அவங்க வந்து கரெக்டா அவங்க வீட்டுல வந்து எல்லாருமே ஒன்னா சேர்ந்து, அதாவது இரவு நேரத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம், அந்த சமயத்துல அவங்க சிங்கப்பூர்ல இருக்காங்க, அந்த சமயத்துல அவங்க வீட்டுல எல்லாருமே சேர்ந்து உட்காந்து கீர்த்தனம் பண்ணுவாங்களாம். ஸோ எவ்ரி ஒன் வில் கம். இவன் தான் அவங்க குடும்பத்துல எல்லாருமே இன்க்ளினேஷன் கிடையாது, மாதாஜி மட்டும்தான். ஆனா இந்த ஒரு இதை வந்து அவங்க செய்துட்டு இருக்காங்கன்னு ஒரு கிளாஸ்ல வந்து சொன்னாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்தோம்னா வெளிப்புற பிராயச்சித்தங்கள் எல்லாமே நம்ம ஜாதகம் எதுவா இருந்தாலுமே நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் உண்மை. ஆனா நம்ம அதையும் தாண்டி இந்த நம்பிக்கைகள் வந்து வேறுபட்டு இருக்கும் பொழுது அதையும் நாம் என்ன பண்ணணும், அவங்க நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நாம் அதை செய்து கண்டிப்பாக முடிக்கணும். அங்கேயும் இறைவனை எண்ணி நாம் அதை செய்யணும். இதை உணரணும். நம்ம வந்து உணர்ந்தறியும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்கலி நம்ம எல்லாமே நம்ம, அதாவது நம்முடைய குலதெய்வம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரிநாமத்துல ஒன்றே எல்லாமே கவர் ஆயிடும். அதுக்குள்ள இன்க்ளூசிவ்
எவ்ரிதிங் வில் கம் as an இன்க்ளூசிவ். அது தனித்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா எப்போ இறைவன் வந்து உயர்வான ஸ்தானத்தை உணரவில்லையோ நாம, இல்லையா, நாமனா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட இல்லையா, நாம உணர்ந்தாலும் அவங்களுமே உணரணும் இல்லையா, அந்த பக்குவம் வரலன்னா நாம அவங்க லெவலுக்கு போய் அந்த இதை வந்து நாம அதாவது அங்கேயுமே நம்ம காம்ப்ரமைஸ் எப்படி ஆகக்கூடாது. அங்கேயுமே இறைவன் இதை நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார் பகவானே, இது உனக்காக உன் மூலியமா இதை செய்யறேன், அவ்வளவுதான், உன்னை தான் அங்கு காண்கின்றேன் அப்படிங்கிற ஒரு பாவத்தை கொண்டு நாம் அந்த இடத்துல செய்யணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி எல்லாமே வந்து இறைவனுக்கு தான். நம்ம தொண்டாற்றக்கூடியது தேவர்களுக்கானாலும் அது எல்லாமே இறைவனுக்குத்தான் போய் சேருதுன்னு பகவத்கீதையிலே படிக்கிறோம். இன்டைரக்ட்லி இட் இஸ் கம்மிங் டு மீ, இன்டைரக்ட்லி ஐ எம் ஒன்லி கிவிங் பெனிடிக்ஷன். இதையுமே நம்ம பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா. அவங்களுமே நமக்கு வரங்கள் கொடுக்குறாங்கன்னா அது எல்லாமே இறைவன் இருந்து வர்றதுதான். அதனால இந்த பிராய்ச்சித்தங்கள் எல்லாம் நம்ம போய் சேரும் இல்லையா, இந்த அபிஷேகம் அது அபிஷேகம் இது எல்லாமே வந்து இதையும் வந்து நம்ம டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க அதை கூட செய்யலைன்னா இன்னும் இழிவான பாதைக்கு போயிடுவாங்க. ஓகே, அதை ஏன் என்கரேஜ் பண்றாங்கன்னா அதை செய்து செய்து பக்குவம் அடையும் பொழுது ஒரு காலகட்டம் வரும்போது அவங்களுக்கு இனிமே என்ன இருக்குன்னு அப்போ வந்து தேட ஆரம்பிப்பாங்க. அப்புறமா தான் இறைவன்ட்ட வருவாங்க. ஓகே, ஸோ அதனால வந்து வி ஷுட் நாட் டிஸ்கரேஜ். ஏன்னா அதையும் செய்யவில்லை என்றால் அவன் இழிவான பிறவிக்கு தள்ளப்படுவான். ஸோ ஸோ வி ஷுட் நாட் டிஸ்கரேஜ்ன்னு சொல்லிட்டு அதையுமே பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஸோ அவன் செய்வதை வந்து நாம எஸ் அவன் செய்யட்டும்னு விட்டுறணும். அப்போ ஒரு நம்ம என்ன வேண்டணும், அதை செய்வதால பகவானே உன்னுடைய கிருபை அவங்களுக்கு கிடைக்கட்டும், உன்னை வந்து தொழக்கூடிய அந்த உன்னை வணங்கக்கூடிய அந்த மனசை அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரார்த்திக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி ஒரு நாள் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு நம்ம பாவத்தை தான் நம்ம வளர்த்துட்டு போகணும். ஓகே, பகவானின் நாமங்களை ஜெபிப்பதனால் பாவ விலைகள் போக்கி பக்தி தொண்டை எழுப்புவதுடன் பகவானின் புகழ் குணங்கள் விசேஷ பண்புகள் லீலைகள் மற்ற உபகரணங்கள் அவனுக்கு ஞாபகப்படுத்தும். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபர்ஸ்ட் பகவானின் நாமம் சுத்திகரித்தானா அப்புறம் ரூபம் பார்க்க முடியும். ரூபம் வந்து கிடைச்ச பிறகு நம்ம அவருடைய செயல்களை வந்து எப்படி உணரணுமோ அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைக்கும். அதன் பிறகு அவருடைய லீலைகளை வந்து நம்ம வந்து ரசிக்கக்கூடிய மனசு வந்து நமக்கு வரும். ஓகே, இது ஸ்டெப் பை ஸ்டெப். அதனாலதான் ஃபர்ஸ்ட் நாமம் ரூபம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். நாம ருச்சியே நமக்கு வரலன்னா வெறும் நம்ம வேத சாஸ்திரங்கள் ஏதோ சொல்றாங்கன்றதுக்காக நம்ம போயிட்டு வேத இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சோம்னா அதனால எந்த சுத்திகரிப்புமே வராது. பாவம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு பக்தியுமே வந்து மேன்மை அடையாது. அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ இங்க அதை தான் சொல்றாங்க. ஓகே, பண்புகள் அதாவது லீலைகள் ஆகியவற்றை நினைவு கூறும் மூலம் ஒருவன் சேவை ஆற்றுகின்றான். இல்லை விஸ்வநாத் சக்கரவர்த்தி சொல்றார், பகவான் சர்வசக்தி படைத்தவர் என்பதால் அவரது புனித நாமத்தை ஜிபிப்பதால் இவையெல்லாம் சாத்தியமாக்கிவிடு. எல்லாமே கவர்டு ஆக்சுவலி. ஓகே, எத்தனை வேத சாஸ்திரங்கள் படிச்சு நாம செய்ய வேண்டிய அந்த இதெல்லாமே சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து ரிச்சுவல்ஸ் எதுவா இருந்தாலும் இதுக்குள்ளேயே அடங்கி விடுகிறது. இதை தெரியாதவங்க தான் அந்த இதெல்லாமே தனித்து போய் செய்யணும். ஆனா அதையும் நாம் ஏன் இன்னைக்கு செய்யறோம்னா தட் இஸ் த ரெஸ்பெக்ட் வி ஆர் கிவிங். ஃபர்ஸ்ட் ஒன், இத்தனை ஆண்டு காலம் செய்துட்டு இருந்தோன்றதுக்காக வந்து ரெஸ்பெக்ட். அங்கேயுமே இறைவனை எண்ணி தான் நம்ம செய்யணும். ஓகே, ரெண்டாவது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய பக்குவ நிலை வேறுபட்டு இருக்கிறதுனால அதை நம்ம டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. இல்லைன்னா நாம போன பிறகு அவங்களுக்கு நம்ம அது இப்ப நாம வாழும் காலகட்டத்திலே நாம மட்டும் இறைவன் நாமத்தை சொல்லிட்டு வீட்டுல வேற எந்த இதுவுமே செய்யாம விட்டுட்டோம்னா நாம போன பிறகு நம்ம பிள்ளைங்க எதுவுமே செய்யாம இருந்து இன்னும் இழிவான ஒரு நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனால அட்லீஸ்ட் நாம போன பிறகு கூட அதை அவங்க கண்டினியூ பண்ணி பகவான்கிட்ட வரதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நம்ம கடமை. வி ஷுட் டூ தட் ஆக்சுவலி. ஓகே, எதுக்கு நாம நம்முடைய இதெல்லாம் நம்ம கண்டினியூ பண்றோம்னா சம்ஸ்காரங்களை வந்து இதெல்லாம் அதெல்லாம் செய்து அவங்களும் பக்குவம் அடைஞ்சு அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுட்டு வர இல்லையா. ஸோ அந்த பிரார்த்தனைகளை தான் நம்ம செய்யணும். ஓகே, நாம இந்த பக்குவத்தை வர்றதுக்கு வந்து இவ்வளவு ஆண்டுகள் ஆச்சு நமக்கு. ஸோ அவங்க இன்னும் சின்ன வயசு தானே, அதை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம வந்து கொடுக்கணும். ஓகே, ஸோ இறைவனுடைய நாமங்கள் சங்கீர்த்தனம் தவிர வேற எதுவுமே நமக்கு கிடையாது. இதுதான் சைத்தன்ய மகாபிரபு இல்லையா. அவர் நமக்கு அவர் ரத யாத்திரை முன்னாடி நடனம் ஆடுறது எல்லாமே வந்து என்னது தட் இஸ் அது நிஜமாவே சுலபம் தான்ன்றது வந்து நீங்க when you go to temple அங்க செய்யக்கூடிய சங்கீர்த்தனத்துல நீங்க அமர்ந்தீங்கன்னா அதற்கு மேற்பட்ட மகத்துவமான விஷயம் இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது என்பதை வந்து நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. யூ ஷுட் கோ அண்ட் டேக் அசோசியேஷன். கோயில் நம்ம வீட்டுக்கிட்ட இஸ்கான் டெம்பிள் இருந்தா கண்டிப்பா நீங்க போய் அங்க சங்கீர்த்தனத்துல வந்து கலந்துக்கணும். அதுதான் உங்களுக்கு தூய்மையை படுத்தக்கூடியது. ஓகே, அந்த நிலையில நாம போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வந்து
புனித நாமங்களுடைய மகிமை, இறைவனை உணரக்கூடிய பாதை, இது எல்லாமே வந்து பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகே, நான் புனித நாமத்தை தவிர எதுவுமே நமக்கு பிராயச்சித்தம் கிடையாது. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சமய சாஸ்திரங்கள் சிபார் செய்தியில் இருக்கிறது எல்லாமே பிராயச்சித்த சடங்கு முறையில் இதயத்தை தூய்மைப்படுத்து போதும், பத்தாது. அது இப்ப நீங்க ஒரு யக்னம் வளர்க்குறீங்க, அந்த யக்னம் செய்யும் பொழுது கூட உங்க மனசு எங்க போகும்னு தெரியாது. அப்படியே நீங்க ரொம்ப ஃபுல் ஃபோக்கஸா உட்கார்ந்து இருந்தா கூட அந்த ஒரு தருணங்கள் மட்டும்தான் நீங்க பரிசுத்தமா உங்க மனசு இருக்கும். அதை முடிச்சு வெளியே வந்தோடனே அடுத்த நிமிஷம் நீங்க வந்து பௌதிக செயல்கள் ஈடுபட்டா இப்ப ஏற்படுத்தின அந்த பரிசுத்தம் எல்லாமே நிலை பெறாது. ஆனா கண்டினியூஸா நாம ஜபங்கள் மனசுல போயிட்டே இருந்ததுன்னா எப்பொழுதுமே அந்த பரிசுத்தமான இயல்பை வந்து நாம நிலைப்படுத்தி கொள்ள முடியும். ஓகே, இறைவன் நாமத்தை மட்டும்தான் நமக்கு அந்த பரிசுத்தத்தை வந்து நித்தியமா கொடுக்கும். அதனால ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் இல்ல, நீங்க எந்த நாமத்தை சொன்னாலுமே பகவானுடைய நாமம், அது வந்து ராமநாமமா இருக்கலாம், எதுவா இருந்தாலுமே வந்து நமக்கு பரிசுத்தத்தை வந்து கொடுக்கும். இந்த சமயத்துல நான் ஒண்ணு சொல்லிக்கவும் விரும்புறேன். என்னுடைய மகள் வந்து அவ்வளவு பக்தியில வந்து முன்னாடி வந்து பண்ணவே மாட்டான் அவ. சோ அதற்கான காலகட்டங்கள் ஒரு காலம் வரும். ஆனா அந்த சமயம் வரைக்கும் நாம காத்துட்டு இருக்கணும். ஆனா அவ காலேஜ் படிக்கிற காலகட்டத்துல அவ எக்ஸாம் எழுதுறதுக்கு போகும்போது ரொம்ப ஆன்சைட்டி. ஏன்னா அவருடைய படிச்சிருக்கக்கூடிய டொமைன் அந்த மாதிரி ஆர்கிடெக்சர் எப்படின்னா டீச்சர் வந்து அந்த பேப்பரை தூக்கி மூஞ்சி மேலே வீசிலே அடிச்சிருவாங்க அவங்க. இதுதான் உண்மை. ஓகே, அவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த டிசைன், அந்த இமேஜினேஷனோட கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த இதெல்லாமே பறக்காவ வரலன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி கிழிச்சு முகம் மேலே போட்டுருவாங்க. ஆனா அதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய திறன் அவளுக்கு இருக்கல, அந்த கெப்பாசிட்டி கிடையாது, தைரியசாலி கிடையாது. ஸோ அதனால அவளுக்கு நான் சொல்லுவேன் எப்பவுமே பகவானுடைய, அப்போ நான் கூட வந்து கிருஷ்ண பக்தி இயக்கல இல்லை. ஓகே, இருந்தாலும் சொல்வேன், நீ எப்பவுமே கொஞ்சம் ஸ்பிரிச்சுவாலிட்டியை நீ எடுத்துக்கணும். உனக்கு எந்த நாமம் வந்து உனக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கறதோ அந்த நாமத்தை வந்து நீ பண்ணு அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ அவ ராமநாமத்தை மட்டும்தான் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், ஒரு பேஜ் நிறைய ராமநாமத்தை எழுதிட்டு தான் போடுவான். எழுதி வச்சுட்டு போயிட்டு எக்ஸாம் எழுதி ஒரு கான்ஃபிடென்ட்டோட வருவான். ஏன்னா அங்க டீச்சர் சூப்பர்வைஷன்லயே வந்து மூஞ்சில எடுத்து போட்டுருவாங்க. அவளுக்கு மாத்திரம் கிடையாது, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே அப்படிதான் பண்ணுவாங்க அவங்க. ஸோ அதாவது அவளுக்கு அந்த ஹியூமிலியேஷனை வந்து சகிச்சுக்கக்கூடிய தன்மை இல்லை, அவளுக்கு பக்குவம் கிடையாது, அந்த ஏஜுக்கே உரித்தானது. ஏன்னா ஒரு குழந்தை ஒரு மாதிரி இல்லையா. ஸோ ஆனா அந்த 5 ஆண்டுகளை வந்து அவ படிச்சு முடிக்கிறதுக்கு வந்து ராமநாமம் தான் வந்து அவளுக்கு உதவியது. இன்றைக்கு கூட நான் அதான் சொல்வேன், நீ அதை கொண்டுதான் நீ நம்பிக்கை கொண்ட, இப்ப கூட நீ ராமநாமத்தை எழுது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ராமநாமம் வந்து பகவானுடைய நாமம் வந்து என்றைக்குமே வந்து வீண் போகாது. ஓகே, அதை உணர்ந்திருக்கா. ஆனா அவளுடைய இந்த லேசினஸ் வந்து அது வந்து அவள் சங்கடம் வரும்போது தான் வெங்கடரமணன் நினைப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால விட்டுட்டேன். அவளுக்கே ஒரு காலகட்டங்கள் வரும், அந்த காலகட்டங்கள் வரும்பொழுது நாம பொறுமையோட நாம இருக்கணும். இதை உணர்ந்த நாம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது இல்லையா அப்படின்னு நினைச்சு விட்டுருக்கேன் நான். ஸோ பிராயச்சித்தம் என்பது பரிபூர்ண பிராயச்சித்தம் வந்து இறைவனுடைய நாமம் ஒன்றுதான். அந்த நாமத்தை மட்டும் நாம கண்டிப்பா ஜெபிக்கணும். நாமத்தினுடைய புகழை பத்தி நாம புரிஞ்சுக்கணும், பகவானோட நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கணும். அப்போ மற்ற பிராயச்சித்தங்கள் என்று நம்ம எதையுமே நம்ம தேட வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா. சாஸ்திரங்கள்ல நமக்கு வந்து சங்கடமான நேரம் இங்க போ அங்க போன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் உண்மை. ஆனா நம்ம அதையும் தாண்டி செல்றதுக்கான காரணம் குடும்பத்துல எல்லாருமே ஒரு பக்குவம் கிடையாது என்பதை வந்து நம்ம புரிஞ்சுட்டு அதை நம்ம அடாப்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஓகே, அவங்களும் நம்மள மாதிரி வந்து உணர்தலுக்கு வந்தாங்கன்னா அப்ப நம்ம உண்மையான பிராயச்சித்தம் உட்காந்து ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை நான் அடுத்த கிளாஸ்ல கொடுக்குறேன். ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்டார்ட் வித் திஸ். ஓகே, 12வது ஸ்லோகம். ஓகே, தேங்க்யூ. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण